பிரபு சொன்னதெல்லாம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तथा स्वावतन्तिहं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे. ओम वैशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी. वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पाचायते देशधारणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा डिवोटीज. I welcome you all to the day 6 6th செஷன். நம்ம இன்னைக்கு பகவத்கீதையில 6வது சாப்டர் நம்ம பார்க்க போறோம். உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தியான யோகம். இதோட ஃபர்ஸ்ட் மாடியூல் முடியுது. இந்த தியான யோகம் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா பகவான் சொல்லி கொடுத்த ஃபர்ஸ்ட் மாடியூல் ஆஃப், அதாவது ஃபர்ஸ்ட் செட் இருக்குல்ல, அந்த 6 சாப்டர் சொல்லுது கர்ம யோகம்னு சொல்லியிருக்காமோ அந்த கர்ம யோகம் முடியுது. தியான யோகம் எதுக்காக இங்க பகவான் சொல்றாங்க அப்படின்னா இது ஒரு வகையான ஞானம். அர்ஜுனனுக்கு வரிசையா ஒரு ஞானமா கொடுத்துட்டு இருக்கும் போது இந்த தியான யோகம் அப்படிங்கிற இந்த ஞானத்தையும் கொடுக்குறாங்க. தியான யோகம் எதுக்காக பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தியான யோகம்ங்கிறது என்ன அப்படின்னா அஷ்டாங்க யோகம் தான். ஓகேவா? உடல் பயிற்சி பண்ணி உடல் புலன்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அப்புறம் மனசை கண்ட்ரோல் பண்றது, இதுதான் அஷ்டாங்க யோக பயிற்சி அல்லது தியான பயிற்சின்னு சொல்லப்படுது. இது அர்ஜுனனுக்கு பகவான் சொல்லி கொடுத்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்னா மனதையும் புலன்களையும் அடக்குவதற்காக. சரியா? நம்ம கர்ம யோகம் பண்ணும் போது பலவிதமான விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. கர்ம காண்டா, அடுத்தது கர்ம யோகம், அதாவது சகாம கர்ம யோகம், அப்புறம் நிஷ்காம கர்ம யோகம். இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செய்யணும், செயல்களை செய்யணும். ஃபர்ஸ்ட் கர்ம காண்டாங்கிறது செயல்களை செய்யணும் வித் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அடுத்தது செயல்களை செய்யணும் பற்று இல்லாம செய்யணும். அடுத்தது செயல்களை செய்யணும் பற்று இல்லாம செய்யறதோட விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஞானம் கொடுத்தாங்களா. இப்ப கொடுக்கறது என்ன அப்படின்னா மனசை அடக்கிறதுக்கான அடுத்த பயிற்சி இதுதான். அதாவது புலன்களை அடக்கணும், அப்புறம் மனதையும் கண்ட்ரோல் பண்ணணும். தியான பயிற்சி பண்றதுதான் அஷ்டாங்க யோக பயிற்சியோட ஒரு பலனை கொடுக்கும். அஷ்டாங்க யோக முறையை சொல்லி கொடுத்தாலும் கூட பகவான் என்ன சொல்லிட்டாங்க, இதை விட எது சிறந்தது அப்படின்னா கர்மயோகம். அதாவது பூரண கிருஷ்ண உணர்வுல நம்ம கர்ம செயல்களை செஞ்சுட்டு கர்ம யோகியா நம்ம இருந்தோம்னாலே அதுவே மிக சிறந்தது அப்படின்னு ஃபைனலா சொல்லிடுவாங்க. ஈவன் நம்ம அஷ்டாங்க யோக பயிற்சியை சொல்லி தரதும் பகவான் தான். பட் அதை விட எது சுலபம், பகவான் அடையக்கூடிய வழி எது அப்படின்னு, சுலபமா அடையக்கூடிய வழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகியா இருக்கிறது. கர்மயோகி எப்படி இருக்கணும்? பூரண கிருஷ்ண உணர்வுல இருக்கணும். நம்ம மனிதர்கள் எல்லாருமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உயிரை, இந்த உடலை கொடுத்தது, இந்த ஆன்மா இந்த உடலை எடுத்துக்கிச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு? பகவான் தான். சோ நம்ம அந்த உணர்வு இருந்ததுனாலே அதுதான் கிருஷ்ண உணர்வுன்னு பேரு. நம்ம எல்லாருமே பகவானோட அம்சங்கள். ஓகேவா? நம்மளுடைய உடல்ல ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா கைகள் யூஸ் பண்றோம், கால்களை யூஸ் பண்றோம், நம்மளோட கண்களை யூஸ் பண்றோம், நம்மள உடல்ல இருக்கிற அங்கங்கள் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஒரு செயலை செய்யறதுக்கு. சரியா? நம்ம யாருன்னு சொல்லியாச்சு? பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த அங்கங்கள்னு சொல்லியாச்சு. நம்ம உடலுக்கு ஏதாவது ஒண்ணு தேவைன்னா நம்மளோட உடலுடைய அங்கங்கள் மூலமா நம்ம அந்த வேலைகளை செஞ்சுக்கிற மாதிரி பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய உடலை பயன்படுத்தணும். சரியா? இதுதான் என்ன அப்படின்னா கர்ம யோகம் பண்றதுங்கிறது. இதே விஷயத்தை தான் அஷ்டாங்க யோக பயிற்சியிலையும் பகவான் சொல்றாங்க. நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் நம்ம உடலுக்கு தேவையான ஒரு விஷயத்த செய்யறதுக்காக பயன்படுத்துற மாதிரி இந்த உடல்ங்கிறது யாரால கொடுக்கப்பட்டது? பகவானுடைய அங்கம். சோ பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா இந்த அங்கங்கள்லாம் என்ன செஞ்சாகணும்? பகவானுக்கு அதோட வேலையை செஞ்சாகணும். இந்த விஷயம் புரிஞ்சுது அப்படின்னா அப்ப நம்ம எதுல இருக்கிறோம்? கிருஷ்ண உணர்வுல நம்ம இருக்கணும்னு அர்த்தம். பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை மட்டுமே நான் செய்யணும் அப்படிங்கிறது கிருஷ்ண உணர்வு. சைத்தன்ய மகாபிரபு முன்னாடி சொல்லியிருக்கோம், நம்ம வங்காளத்துல பிறந்தவங்க. இந்த கலியுகத்துல பகவான் நான் அவதரிப்பேன் அப்படின்னு சொன்னது எப்படி அப்படின்னா
சைத்தன்ய மகாபிரபு ரூபத்துல வந்தாங்க. இதுல இருந்து வந்து 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வந்தாங்க. சைத்தன்ய மகாபிரபு அவங்க வந்துதான் அந்த ஹரிநாம சங்கீர்த்தனத்தை எல்லா இடத்துலயும் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஓகேவா? சோ அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்க அதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி வரும். அவங்க பிறப்பிடம் சைத்தன்ய சரிதாமிர்தம் அப்படிங்கிற ஒரு புக் படிச்சோம் அப்படின்னாலே நமக்கு அவங்கள பத்தின டீடைல்ஸ் கம்ப்ளீட்டா தெரிய வரும். அவங்க வந்து பகவானோட ஒரு இன்கார்னேஷன். ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களோட நிறம் தெரியும், ஷியாம சுந்தர ரூபம்னு. அந்த நேரத்துல இல்லாம அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல இருப்பாங்க. ஓகேவா? ராதையோட அந்த ரூபத்தோட யார் வந்திருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு இந்த உலகத்துல தோன்றிருந்தாங்க. அவங்க வந்து சிக்ஷ்டாஷ்டகம்னு 8 ஸ்லோகா சொல்ல ஒரே ஒரு இதுதான் எழுதினாங்க, பாடல் தொகுப்பு தான். அதுல அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து பொருள் வேண்டாம், புகழ் வேண்டாம், என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோயர்ஸ் யாருமே வேண்டாம், பெண்கள் வேண்டாம், எனக்கு என்ன வேணும், எத்தனை பிறப்பு எடுத்தாலும் பக்தி தொண்டு செய்யறதுக்கான அந்த மனசை மட்டும் கொடு. ஏன் அப்படின்னா மனசை எது மேல நம்ம லயிக்கணும் அப்படின்னா பகவான் மேல லயிக்கணும் அப்படின்னு பகவானே என்ன பண்ணாங்க, ஒரு இன்கார்னேஷன் எடுத்துட்டு வந்துட்டு அவங்க மூலமா நமக்கு தெரிவித்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோஷன் சர்வீசஸ் கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஓகேவா? இதை மனசுல வச்சுட்டு நம்ம இன்னைக்கு செஷனுக்குள்ள நம்ம என்டர் ஆகலாம். ஹரே கிருஷ்ணா. மத்தேஜி ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 6 தியான யோகம். தியான யோகம்ங்கிறது என்னன்னா சுய இன்பத்தை துறக்கணும். சுய இன்பத்தை துறந்து பகவானோட திருப்திக்காக உழைக்கிறது, அல்லது மனசுக்குள்ள நம்மளுடைய உடலுக்குள்ளே யாரும் உறைஞ்சிருக்கிறா, ஆத்மா கூடயே பரமாத்மாவும் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தியானத்துல நம்மளோட மனசை நிலைநிறுத்துறது. சோ புலன்களையும் அடக்கி மனதையும் அடக்கணும் அப்படின்னா நம்ம தியான யோகத்துல முழு தேர்ச்சி பெற்றுட்டோம்னு அர்த்தம். இது ரொம்ப சீக்கிரமா கைவரப்பட்டுருமா நமக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. படிப்படியா ஒரு நிலையாதான் வரணும். அது அஷ்டாங்க யோக பயிற்சி மொத்தம் 8 அங்க இணைப்பு சேர்ந்ததுதான் வந்து இந்த தியான யோகத்துல நம்மளால நிலைநிறுத்தப்படுவோம். அதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னா உடற்பயிற்சி. ரொம்ப கடுமையான உடற்பயிற்சிகள் நம்ம செய்யணும். அந்த உடற்பயிற்சி செய்யறது முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பலநோக்கு செயல்கள் மாதிரி இருக்கும். ஃப்ரூட்டி ரிசல்ட் மேல ஆசை வச்சு நம்ம செய்யற மாதிரி இருக்கும். பட் போக போக படிப்படியா நம்ம அதுல முன்னேற அதுல தியானம் மூலம் மனசை கண்ட்ரோல் பண்ணி நம்ம பகவான மனசுக்குள்ள நம்மளால பார்க்க முடியும். பகவான மனசுல நிலைநிறுத்த முடியும். பரமாத்மா சுரூபத்துல பகவான நம்மளோட மனதுல நிலைநிறுத்த முடியும். சோ முதல்ல எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா பலநோக்கு செயல்கள் மாதிரி. ஏன்னா உடற்பயிற்சி அப்படிங்கிறது பலநோக்கு செயல்கள்ல ஒண்ணுதான். அப்படி செய்ய ஆரம்பிக்கிறோம். அது மூலமா என்ன பண்றோம் அப்படின்னா புலன்களை கண்ட்ரோல் பண்ணிடுறோம். புலன்கள் கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தது எதை கண்ட்ரோல் பண்ணணும், மனசை அடக்கணும். இப்போ மனசு அடக்கணும், தியானம் பண்ணணும். ஓகேவா? சோ யோக பயிற்சியும் மெடிடேஷனும் ஒன்னா சேர்ந்ததுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தியான யோகத்துல நம்ம அச்சீவ் பண்ணக்கூடிய ஃபைனல் ரிசல்ட் அதுதான். இந்த செஷனுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளோட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் டேஸுக்கு நம்மளோட வந்தனங்களை தெரிவிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 5ல பகவான் என்ன சொன்னாங்க அப்படின்னா கர்மயோகம் சிறந்ததா சன்னியாசம் போறது சிறந்ததா அப்படின்னு அர்ஜுனன் கேட்டதுக்கு கர்மயோகம் பண்றதுதான் சிறந்தது. துரத்தல் அப்படிங்கிறது எப்பயுமே என்ன ஒரு நல்ல ஐடியாலஜி கிடையாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. நிஷ்காம கர்மயோகம், அதாவது செயலை செஞ்சுக்கிட்டு பற்றுதல் இல்லாம செயலை செஞ்சுக்கிட்டு விளைவுகள் மேல அப்பாற்பட்டு இருக்கணும் அப்படிங்கறது என்ன பண்ணும், நம்மள கண்டிஷன் சோல்ல இருந்து நம்மள அன்கண்டிஷன் சோல் ஆகும், லிபரேட் பண்ணிடும். ஓகேவா? அதுதான் கர்ம பந்தத்திலிருந்து நம்மளை விடுவிக்கின்றது. இதெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் கிருஷ்ணர் பீஸ் ஃபார்முலா ஒண்ணு சொல்லி கொடுத்தாங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் நம்ம எதுல பார்த்தோம் அப்படின்னா அத்தியாயம் 5ல. அதுலயே பகவான் எதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா தியான யோகத்துக்கான 2 ஸ்லோகா கொடுத்துட்டாங்க. அதுலயே என்ன அப்படின்னா புலன்கள் அடக்கணும், மனசு அடக்கணும், தியான பயிற்சி பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி வழிமுறைகளை ஒரு ஞானியானவன், ஒரு யோகியானவன், ஞானின்னு சொல்லக்கூடாது, ஒரு யோகியானவன் எந்தெந்த மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கறது பகவான் வந்து அத்தியாயம் 5லயே சொல்லி இருக்கிறாங்க. ஓகேவா? இப்ப அத்தியாயம் 6ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். 6.1ல இருந்து 9 வரைக்கும் பகவான் சொல்லியிருக்கிறது என்ன மாதிரி நம்ம அஷ்டாங்க யோக பயிற்சி செஞ்சு படிப்படியா ஒரு நிலையா எப்படி நம்மள ஸ்விட்ச் ஓவர் பண்ணிக்கிட்டே போக முடியும். அது அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் 8 நிலைகளும் என்னென்னங்கிறது 6.10ல இருந்து 32 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்னு பகவான் சொல்றாங்கல்ல, அது ஏன் அப்படிக்கான காரணம் வந்து 33ல இருந்து 36 வரைக்கும் விளக்கப்பட்டிருக்குது.
தோல்வியுற்ற யோகியின் இலக்கு. சரி, இந்த மாதிரி தியான யோக பயிற்சி பெற்றவங்க எல்லாருமே பகவான் அடைஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துலயும் சர்க்கிள்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அவங்களை என்னன்னு மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா, தோல்வியுற்ற யோகி. அப்ப அவங்களோட இலக்கு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது 37ல இருந்து 45 வரைக்கும் விவரிக்கப்பட்டிருக்குது. இது எல்லாத்தையும் விட இத்தனை கத்துக்கிட்டாலும் கூட எது சிறந்ததுன்னு பகவான் சொல்லிட்டாங்க, பக்தி யோகமே மிக உயர்ந்த யோகம். அது 46, 47 இந்த ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. யோகா என்றால் என்ன? நம்ம யோகானா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? கடுமையான யோக பயிற்சி பண்றது. ஓகேவா? கடுமையான உடல் பயிற்சி நம்ம பண்ணிட்டு அது மூலமா இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன ஆகுது? இன்டைரக்டா புலன்களை கட்டுப்படுத்துது. ஓகேவா? புலன்கள் கட்டுப்பட ஆரம்பிச்சதுனாலே நமக்கு என்ன வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசை. அது ஃபர்ஸ்ட் நின்னுடும். சரியா? ஆசைங்கிறது நின்னுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பலவிதமான துன்பங்கள்ல இருந்து நம்மள காப்பாத்திடும். ஓகேவா? திரௌபதி ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன பண்ணாங்க திரௌபதி? அவங்களோட முதல் ஜென்மத்துல அவங்க வந்து ஒரு அந்தணரோட பெண்ணா இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, உங்களுக்கு அந்த அந்தணர் வந்து அவங்களோட பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க வந்து, என் ஹஸ்பண்ட் வந்து எப்படி இருக்கணும், ரொம்ப தர்மவானா இருக்கணும், அப்புறம் சிறந்த போர் வீரனா இருக்கணும், பயங்கர பலசாலியா இருக்கணும், வேதங்கள் எல்லாத்துலயும் கரை கண்டிருக்கணும், அப்புறம் அவங்களுக்கு ஜோதிட சாஸ்திரம் எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அத்தனை விஷயம் கொடுத்தாங்களாம். ஒரு ஒரு மனிதன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இவ்வளவு விஷயங்களும் இருக்கக்கூடிய ஒரு மணமகன் தேடி கண்டுபிடிக்கணும்னா அந்த ஜென்மாவே முடிஞ்சு போச்சு. அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகல. மறு ஜென்மால அவங்க திரௌபதியா பிறந்தாங்க. ஓகேவா? இந்த ஜென்மால திரௌபதிக்கு எத்தனை ஹஸ்பண்ட் வந்தாங்க அப்ப? 5 கணவர்கள். 5 கணவர்கள் தனக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தமா இருக்கும்போது கிருஷ்ண பகவான் சொன்னாங்க அவங்க கிட்ட, நீ வந்து லாஸ்ட் ஜென்மால நீ என்ன பண்ண அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய ஆசைங்கிறது கட்டுக்கடங்காத ஒரு விதமா இருந்தது. சரியா? ஒரு உயிர் வழியானவனுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, அவனுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கு, அவனுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா, அதை தாண்டி நம்ம யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும் இல்ல அந்த மாதிரி டபுளாவும், ட்ரிபிளாவும் இந்த மாதிரி 5 டைம்ஸ் ஆகும் தான் கிடைக்கும். ஓகேவா? இது திரௌபதிக்கு 5 கணவர்கள் கிடைச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பகவான் இதை வச்சு சொல்லியிருப்பாங்க. போன ஜென்மால நீ ஆசைப்பட்டது இந்த ஜென்மால உனக்கு நிறைவேறி இருக்கு. அப்ப ஆசை அப்படிங்கிறது தான் என்ன பண்ணுது நம்மள மறுபடியும் கட்டுள்ள வைக்குது. இந்த லைஃப்லயே இந்த பௌதீக வாழ்க்கையிலே நம்மள சிறைப்படுத்துறது எது, விலங்கு மாதிரி போட்டு நம்மள கட்டுப்படுத்துறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்து மேல செலுத்தக்கூடிய ஆசைங்கிறது தான். ஆசையை விட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ண மாட்டோம், எதுக்கும் வந்து கண்ட்ரோல் ஆக மாட்டோம். மனம் ஒரு விஷயத்துக்கு ஏங்குதா, அந்த ஏக்கத்தையே நிறுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகாது, அந்த விஷயம் நம்மளோட கவனத்தை ஈர்க்காது. அப்ப கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரே விஷயமா நம்ம எதை வச்சுக்கலாம் அப்படின்னா, பக்தி தொண்டு, பகவானை பற்றின எண்ணம் அப்படி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன செய்ய முடியும், பக்தி யோகத்துல நம்மளால ரொம்ப ஈஸியா முன்னேறி போக முடியும். இவ்வளவு கஷ்டமான யோக பயிற்சிகள் செஞ்சு புலன்களை அடக்கி அப்புறம் மனசை அடக்கி தியானத்துல ஒருநிலைப்படுத்தி நம்மளுடைய உள்ளுக்குள்ள பகவான் உரையிறாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறத விட சிம்பிளா ஈஸியா நம்ம என்ன பண்ணிடலாம், பக்தி யோகத்துல முன்னேறிட்டு போயிடலாம், கர்ம யோகியா இருந்துடலாம். ஓகேவா? அஷ்டாங்க யோகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 8 அங்கங்களின் இணைப்பு. 8 அங்க இணைப்புன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மள உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும், புலன்கள் எல்லாமே பிளஸ் மனம் புத்தி எல்லாத்தையும் ஒன்னா நம்ம கண்ட்ரோல் பண்றோம் அப்படிங்கிறது 8 அங்க இணைப்பு. இதுல மொத்தம் வந்து 8 விஷயங்கள் இருக்குது. யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யகாரா, தாரணை, தியானம் அண்ட் சமாதி. ஓகேவா? யமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெளிப்புற பண்புகள். ஒரு உடல் சார்ந்த விஷயங்கள். உடல் வந்து எதோட என்டாங்கிள் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட என்டாங்கிள் ஆயிருக்கு. ஓகேவா? பல விஷயங்கள்ல. சோ அந்த மாதிரியான வெளிப்புற பண்புகள் எல்லாத்தையும் முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிக்கணும், கட்டுப்படுத்திக்கணும். நியமம் அப்படிங்கிறது என்னன்னா உட்புற பண்புகள். மூச்சு உள்ளார விடுறது, எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம். அடுத்தது ஆசனம், உட்காரும் விதம், இந்த மாதிரி தியானம் பண்ணணும், இது அடுத்த விஷயம். அடுத்தது பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. அடுத்தது பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்ங்கிறது என்ன அப்படின்னா புலன்களை அடக்குதல். அப்புறம் தாரணை, அது கவனத்தை ஒருமித்தல். அப்புறம் தியானம்ங்கிறது வந்து தியான நிலையை உட்கொணருதல். தென் ஃபைனலா என்ன கிடைக்கும் அப்படின்னா சமாதி. சமாதி நிலையில போகும்போது அந்த உடல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரற்ற உடல் மாதிரியே இருக்கும். பட் ஜீவன் மட்டும்தான், மூச்சு மட்டும்தான் உள்ளார போயிட்டு வெளியில வந்துகிட்டு இருக்கும். ஓகேவா? அந்த அளவுக்கு அது என்ன இருக்கு, உடலை ஒடுக்கி மனசை அடக்கி அவங்க என்ன செஞ்சிடறாங்க, உள்ளர இருக்கக்கூடிய ஜீவனை பார்த்து, ஜீவாத்மா அப்புறம் பரமாத்மா 2 பேரையும் பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நித்திய சந்தோஷத்துல இந்த ஜட உலகத்துல இருந்துகிட்டு இருப்பாங்க. இதுதான் என்ன அப்படின்னா மனசை ஒருமிக்கிறதுன்னு அர்த்தம். ஒருங்கிணைப்பு. அஷ்டாங்க யோகா அந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எப்ப நம்ம ரீச் பண்ண முடியும் அப்படின்னா சமாதி நிலையில போகும்போது. இது எப்படி கிடைக்கும், படிப்படிப்படியா நம்ம அந்த பயிற்சிகள் ஒன்னொன்னுத்தியா செய்யும் போது, முதல்ல ஆரம்பத்துல அது எப்படி இருக்கு, வெளிப்புற பண்புகள்ங்கிறது இந்த பௌதிக உலகத்தோட சம்பந்தப்பட்ட நம்மளோட உடல் இயக்கங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து உடற்பயிற்சி மூலமா சரி பண்ணிக்கும் போது அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
பலநோக்கு செயல்முறை தான் இருக்கும். ஆனா அது சமாதி நிலைக்கு வரும்போது நம்மளோட புலன்களை அடக்கிடுறோம், அப்புறம் நம்மளோட மனசையும் அடக்கிடுறோம், தியானத்துல நிலை பெற்றுறோம். அப்ப பகவானோட திவ்யமான அன்பு தோண்டல என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனம் வந்து அமைதி அடைஞ்சிருது. ஓகேவா? மனம் வந்து அந்த இடத்துல எப்படி ஆகுது, சமாதி நிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அமைதி அடையிறதுன்னு அர்த்தம். சோ மனதை கட்டுப்படுத்தி புலனின்ப பொருட்கள் மேல உள்ள பற்ற வந்து கம்ப்ளீட்டா நீக்கிறதுக்கு வந்து எந்த விஷயம் யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஷ்டாங்க யோக பயிற்சி. மனம்ங்கிறது ரெண்டே விஷயத்துக்கு தான் போகும். ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒண்ணு பந்தப்படும், இன்னொன்னு மோட்சத்துக்கு இட்டு செல்லும். ஓகேவா? பந்தப்படுத்துறதெல்லாம் என்ன அப்படின்னா, இந்த பலநோக்கு செயல்கள் எல்லாமே நம்மள பந்தப்படுத்தும். அது மனம் வந்து அது மேல கவர்ச்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம மனம் என்ன ஆயிடும், பந்தப்படுத்திடுது. இந்த கவர்ச்சி எல்லாத்தையும் விட்டுட்டு புலன்கள் எல்லாத்தையும் அடக்கிட்டோம் அப்படின்னா, மனம் எதை விரும்புது, மோட்சத்தை விரும்புது, முக்தியை விரும்புது, பகவானை சென்றடையணும் அப்படிங்கிற எண்ணம் மனதுக்கு வந்துருது. இப்ப லாஸ்ட் சாப்டர்ல பகவான் சொன்னாங்க, 2 ஸ்லோகம் மூலமா பிராணாயாம பயிற்சியை சொன்னாங்கன்னு சொன்னோமா, அந்த ஸ்லோகா பார்த்துட்டு இப்ப 6th சாப்டர் வருவோம். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. स्पर्शान् कृत्वा बहिर्बाह्यांश चक्षु चैवान्तरे भ्रुवोः प्राणपानौ समौ कृत्वा नासाभ्यन्तरचारिणौ यदेन्द्रियमनो बुद्धिः मुनिर्मोक्षपरायणः विगते च भयक्रोधः यः सदा मुक्त एव सः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, ஓகேவா, இதுதான் என்ன அப்படின்னா யமா, வெளிப்புற பண்புகள். எல்லா புறப்புல விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, அதாவது சென்சஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா க்ளோஸ் பண்ணி 9 கேட்ஸ் இருக்குல்ல, நம்ம பௌதிக உடலோட 9 கேட்ஸ், 9 வாயுகள் நேற்று கிளாஸ்ல படிச்சோம்ல, அதுக்கப்புறம் வரக்கூடிய ஸ்லோகங்கள் தான் இது. அது எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன பண்ணிடுறோம், மனசை ஒருநிலைப்படுத்த போறோம்னு அர்த்தம். அப்ப புலன்களை கட்டுக்கு கொண்டு வரோம்னு அர்த்தம். அது பேர் தான் என்ன அப்படின்னா யமா. அது வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, ஓகேவா. அடுத்தது நாசிக்குள் உள்வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதியானவங்க எப்படி செய்வாங்க, ஸ்பிரிச்சுவலா போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, முக்தியை விரும்புவாங்க. முக்திக்கு என்ன வழின்னு தேடும் போது நமக்கு என்ன தெரியும், புலன்கள், மனம், புத்தி எல்லாத்தையுமே என்ன செய்யணும் அப்படின்னா பகவானை சார்ந்ததான் அமைச்சுக்கணும். சரியா? அப்ப என்னெல்லாம் அவங்கள்ட்ட இருந்து விடுபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அவங்க வந்து மனசையும் புலன்களையும் அப்புறம் புத்தியும் அவங்க ஒரு வழியா பகவான் மேல செலுத்த ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன இருக்காதுன்னு சொல்லியாச்சு, ஆசை இருக்காது, பயம் இருக்காது, கோபம், இதெல்லாம் ஒண்ணொன்னோட தொடர்ச்சி. ஆசைதான் ஃபர்ஸ்ட். அந்த ஆசை இருந்ததுனாலே நம்ம ஏதாவது பொருளை சேர்க்கணும்னு ஆரம்பிப்போம், அந்த பொருள் நம்ம கிட்ட பத்திரமா வச்சுக்கணுங்கிற அந்த பயம் வரும். அப்புறம் அது நமக்கு கிடைக்கல, இல்ல நம்மள்ட்ட இருந்து அது களவு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு என்ன வரும், கோபம் வரும். இதெல்லாம் ஒன்னோட ஒண்ணு தொடர்புடைய லிங்க்டு விஷயங்கள் இதெல்லாம். ஓகேவா? சோ இந்த மாதிரியான எண்ணங்களே உனக்கு வராம இருக்கணும், என்ன ஆகும், எல்லாத்தையும் அவங்க ஒன்னா நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களோட பார்வை வந்து சமநோக்கோட இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிக்கு வந்து கூழாங்கல்லும் ஒண்ணுதான், தங்க கட்டியும் ஒண்ணுதான், சாதாரண கல்லும் ஒண்ணுதான். ஓகேவா? எல்லாமே அவங்க எப்படி பார்க்க ஆரம்பிப்பாங்க, ஆல் ஆர் ஈக்குவல் பிஃபோர் தெம். அவங்களுக்கு வந்து எல்லாமே எப்படி இருக்கும், ஒரே மாதிரியான விஷயமா தான் இருக்கும். ஆஹா, இது தங்க கட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பத்திரப்படுத்திக்கவும் மாட்டாங்க, இது கூழாங்கல்லு தானேன்னு சொல்லி தூக்கி எறியவும் மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரியான பார்வை, சமநோக்கோட செயல்படுவாங்கன்னு சொன்னோம். நேற்று கூட பண்டிதாக சமதர்ஷினகன்னு ஒரு ஸ்லோகம் படிச்சோம் நம்ம. அது என்ன அர்த்தம், இருக்கக்கூடிய எல்லா உயிர் வழிகளுக்குள்ளயும் அவங்க பரமாத்மாவை பாக்குறாங்கிறதுனால ஒரு படித்த வேத பண்டிதர்களுக்கு வந்து அந்த மாதிரி தெரியும். அப்படின்னா ஆன்மீகவாதிக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு கல்லும் ஒண்ணுதான், கூழாங்கல்லும் ஒண்ணுதான், ஒரு தங்க கட்டியும் ஒண்ணுதான். சரியா? சோ அந்த அளவுக்கு அவங்க என்ன செஞ்சிடறாங்க, தன்னோட மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. அப்ப நித்திய பத்தாவா இங்க கட்டுண்ட ஒரு மனிதனா இருக்கும் போதே கூட அவங்களால என்ன செய்ய முடியும், முக்தி அடைந்த ஒரு ஆத்மாவா அவங்களால மாற முடியும். ஹரே கிருஷ்ணா. 6.6 माताजी. ओम श्री परमात्मने नमः. अथ शास्तोऽध्यायः आत्मसंयम योगः. बन्धो आत्मात्मनस्तस्य येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். சோ மனசை வெல்லணும். ஓகேவா? மனசை கண்ட்ரோல் பண்றதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மனசை வெல்றதுன்னு அர்த்தம்.
அப்ப மனமே அவனுக்கு சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஏன்னா மனம் சொல்ற பேச்ச கேட்டுக்கிட்டு நம்மளோட புலன்கள் என்ன பண்ணிடுவோம், அது சார்புல போக விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், மனம் எங்கெல்லாம் போகணும்னு நினைக்குதோ, எதெல்லாம் செய்யணும்னு நினைக்குதோ அது எல்லாத்தையும் அந்த உடலானது செய்யும். அப்ப அந்த ஆத்மாவுக்கு என்ன வரும், நிச்சயமா துன்பம் அப்படிங்கிற அவுட்புட் தான் கிடைக்கும். மனதை வெல்றோம்னா என்ன அர்த்தம், மனசை நம்மளோட கட்டுக்குள்ள வச்சுக்கிறோம்னு அர்த்தம். அப்ப நம்ம புலன்களும் கட்டுக்குள்ள இருக்குது. தேவையில்லாத வேண்டாத விஷயங்களுக்குள்ள நம்ம என்ன பண்ண மாட்டோம், தலையிட மாட்டோம். நம்மளோட செயல்களை அந்த பக்கம் திருப்ப மாட்டோம். சோ மனம் வந்து ஒரு எதிரியா ஆயிடும். எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமம் ஜாஸ்தியா இருக்கும்போது, அப்ப கோபம், பேராசை, மோகம், ஒரு குரோதம், எல்லா விதமான மனப்பான்மைகள், தீய மனப்பான்மைகள் எல்லாமே எப்ப வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னா, மனம் வந்து ஒரு விரோதியா ஆகும்போது. ஆனா உண்மையான யோக பயிற்சி ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பகவான் வந்து பரமாத்மா வந்து மனசுக்குள்ள இருக்காங்க, பரமாத்மா ரூபமா மனசுக்குள்ள இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம வந்து நம்மளோட தியான பயிற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கண்டிப்பா என்ன ஆகும், அந்த மனம் வந்து கண்ட்ரோல் ஆகும். மனசை நம்ம வென்றுடுவோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன பண்ணணும், நம்ம எதை நினைச்சோமோ அது நமக்கு கைவரப்பெறும். நம்மளுக்கு அந்த அவுட்புட் வந்து நிச்சயமா ஃப்ரூட்ஃபுல் அவுட்புட்டா கிடைக்கும். அப்ப உள்ளுக்குள்ள இருக்க பரமாத்மா வந்து நம்மள எந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? இது வந்து இந்த இடத்துல உங்களுக்கு இது புரியணும்னு ஒரு கதை, ஒண்ணு குட்டி கதை சொல்றேன். மனம் வந்து எதிரி அல்லது மனம் வந்து நண்பன் அப்படிங்கிறதுக்கு. ஒரு ஒரு பிராமணர் ஒருத்தவங்க இருந்தாங்க. ஓகேவா? அவங்க வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நிறைய அந்தணர், அவங்க அந்தணர் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து நிறைய அந்த மாதிரி ஆஸ்டரிட்டிஸ் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு அவங்க போய் யாகங்கள், வேள்விகள் எல்லாம் பண்ணி தருவாங்க. அவங்க படிச்ச, அவங்க கரை கண்டவர்கள், வேத கல்வியில அவங்க கரை கண்டவங்க. அவங்க வந்து பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே என்ன அப்படின்னா, ரொம்ப புண்ணிய செயல்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல யாரு குடியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு ப்ராஸ்டியூட் ஒருத்தவங்க இருந்தாங்க. ஓகேவா? அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க தன்னுடைய அவங்களோட ஜீவனத்துக்காக அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அது. சரியா? அது அவங்களுக்கு அவங்களுக்குன்னு அவங்க அந்த அந்த உடலை எடுத்து அந்த மாதிரியான செயலை செய்யணும் விதிக்கப்பட்டிருக்குது. அதனால அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவரு பண்றது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ஆஸ்பீஷியஸ் திங்ஸ். பட் மனசு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இவ்வளவு பண்றோம்ல, நம்ம பண்றோம். ஆனா பாரு, அந்த மாதிரி அந்த அந்த பொண்ணு வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதிர்ல வந்து நம்ம இங்க குடியிருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அவங்களோட மனசு யார நினைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் பண்ணக்கூடிய அந்த செயல்கள பத்தியே உங்களோட மனமானது நினைக்குது. இவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் ஆஸ்பீஷியஸ் திங்ஸா தான் பண்றாங்க. பட் வந்து மனச எங்க விட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு செய்யக்கூடிய செயல்கள் மேல. ஆனா ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா அந்த எதிர் வீட்டு பொண்ணு என்ன பண்றாங்க அப்படின்னா, நமக்கு வந்து எந்த பூர்வ ஜென்ம பாவமோ தெரியல. நம்ம இந்த ஜென்மால நம்ம இப்படி ஒரு உடல் எடுத்து நம்ம அந்த மாதிரி ஒரு கஷ்டத்துல இருக்கிறோம். ஆனா வந்து நம்மளால என்ன செய்ய முடியல? பகவான பத்தி நினைக்க முடியல. அல்லது அந்த மாதிரி சேவைகளை எதிர் வீட்டுல இருக்கிற அந்த அந்தனர் பண்றாரே, அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளால பண்ண முடியல. இன்ஆஸ்பீஷியஸ் திங்ஸ் பண்றவங்க வந்து இவங்கள பார்த்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹா இவங்க இப்படி ஒரு செயல்களை செய்யறாங்களேன்னு பாராட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? 2 பேருக்குமே ஃபைனல் பாயிண்ட்ன்னு ஒண்ணு வருது. அப்ப என்ன ஆகுது, இந்த அந்தனரையும் கூப்பிடுறதுக்காக மேலேந்து வராங்க. அந்த ப்ராஸ்டியூட் இறந்து இறந்து போற சிச்சுவேஷன்ல அவங்கள கூப்பிடுறதுக்கு தூதர்கள் வராங்க. யம தூதா வராங்க. அப்புறம் விஷ்ணு தூதா வராங்க. எங்க வராங்க விஷ்ணு தூதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தனர் நினைச்சிட்டு இருக்கிறாரு நம்ம வீட்டுக்கு அந்த விஷ்ணு தூதா வருவாங்க அப்படின்னு. பட் இவங்க வீட்டுக்கு வந்தது யாரு அப்படின்னா யம தூதா. விஷ்ணு தூதா போனது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ப்ராஸ்டியூட் அந்த பெண்ணோட வீட்டுக்கு. இவருக்கு ஆச்சரியம் தாங்கல. அதிர்ச்சி ஆயிட்டாரு. என்ன நீங்க நீங்க அட்ரஸ் மாறி வந்துட்டீங்க. நீங்க போக வேண்டிய இடம் அது. நான் வந்து எனக்கு லைஃப் லாங் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், நிறைய ஆஸ்பீசியஸ் திங்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். நான் படிச்ச கல்வியே வேற. நான் எப்பவுமே நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், பகவான பத்தின நாமங்கள் பாடிக்கிட்டு எல்லாருக்கும் நல்ல சில விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். என்னோட செயல்பாடுகள் எல்லாம் அப்படி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நாங்க கரெக்டான அட்ரஸுக்கு தான் வந்திருக்கிறோம். நீங்க வாங்க, உங்களை நாங்க தான் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவருக்கு புரியல. அப்ப வந்திருக்கிற அந்த யமதூதர்கள் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நீங்க என்னதான் இந்த மாதிரி செயல்கள் செஞ்சீங்கன்னாலும் உங்களோட மனசு என்ன பண்ணுச்சு, எப்போதுமே அந்த பெண்ணை நினைச்சுக்கிட்டே செஞ்சுது. அந்த பெண் செய்யக்கூடிய செயல்களை எப்பவுமே நினைச்சுக்கிட்டு, அது மாதிரி ஒரு குரோதத்தை நினைச்சுக்கிட்டே, ஓகேவா? அவங்க மேல ஒரு குரோத மனப்பான்மையை அவர் வளர்த்துக்கிட்டாரு. சரியா? அதனால உங்களுக்கு என்ன அப்படின்னா, அந்த பெண் செஞ்ச பாவச் செயலை விட மோசமான பாவச் செயலை உங்களோட மனமானது செஞ்சிருச்சு. சரியா? அங்க விஷ்ணு தூதா போனோம்னா அந்த பெண்ணுக்கு ஒண்ணும் புரியவே இல்ல. நம்ம இந்த மாதிரியான செயல்கள் எதுவுமே செய்யலையே, நம்ம வைகுண்டம் போறோமா அப்படின்னு அந்த பொண்ணுக்கு ஆச்சரியம் தாங்கல. அதனால அவங்க கேட்டோம்னா அங்க விஷ்ணு தூதா அந்த பெண்ணுக்கு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. நீ வந்து உன்னுடைய விதிக்கப்பட்ட விஷயமா நீ இந்த விஷயத்த செஞ்சாலும் கூட, நீ செயல்பாடுகள் எல்லாத்தையும் அப்படி அமைச்சுக்கிட்டீங்கன்னா கூட, எப்பவுமே உன் மனமானது என்ன பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த செஞ்ச செயல் மேல உங்களுக்கு வந்து ஈடுபாடு இல்ல. ஏதோ ஒரு கர்மத்துக்காக தான் அவங்க அதை செஞ்சாங்களோ தவிர,
சரியா? அவங்க பண்ணினது வந்து மன ஈடுபாட்டோட அவங்க பண்ணல. அவங்களோட மனமானது எது மேல லயிச்சிருந்தது? இந்த அந்தணர் மாதிரி நம்மளால வந்து நல்ல நல்ல காரியங்கள் பண்ண முடியல. கோவில் பூஜை அதெல்லாம் பண்ண முடியல. நிறைய பேருக்கு போய் இந்த மாதிரி வேத கல்விகள்லாம் கத்துக்க முடியல, சொல்லிக் கொடுக்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு ஆற்றாமை அந்த பெண்ணுக்கு இருந்தது. சோ மனம் எதிரி யாருக்கா இருந்தது, மனம் யாருக்கு நண்பனா இருந்ததுங்கிறதும் இந்த கதையில இருந்து புரிஞ்சிருக்கும். சரியா? சோ நம்மளோட மனசை என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, நம்மளோட செயல்பாடுகளுக்கு ஒத்து வரா மாதிரி நம்மளோட மனசை நம்ம அமைச்சுக்கணும். அதனாலதான் போன ஸ்லோகால என்ன சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஆன்மீகவாதிக்கு எல்லாம் ஒன்னா இருக்கும். எது கூழாங்கல்லோ, கல்லோ அல்லது தங்க கட்டியோ எதுவுமே ஒன்னா இருக்கும். சரியா? அப்படி இருந்தது, அப்படி நம்மளோட மனசை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அப்பயும் என்ன பண்ணுவோம், நம்மளாலையும் மனசை வெல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 6.3 योगी युञ्जीत सततम् आत्मानं रहसि स्थितः एकाकी यद चित्तात्मा निराशे अबरिग्रहः. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा माताजी, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, சாரி டிவோட்டிஸ். யோகியானவன் கேக்குதா மாதாஜி? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். இது வந்து ஃபர்ஸ்ட் என்னென்னலாம் பண்ண யமா நியமாலாம் வருது இல்ல, அதுல வருது இது. தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசிக்கணும். யமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெளிப்புற பண்புகள்னு படிச்சோமா, அது என்ன அப்படின்னா தனிமையான இடத்துல அவங்க தன்னை ஐசோலேட் பண்ணிக்கணும். அப்பதான் என்ன, இந்த பௌதிக உலகத்துல இருந்து அவங்க டிட்டாச் ஆகி இருக்கணும் அப்படின்னா, அப்பதான் அவங்களோட மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க தன்னை ஐசோலேட் பண்ணிக்கணும்னு சொல்லப்படுது. சரியா? அதனாலதான் அந்த காலத்துல துறவரம் போறாங்க அப்படின்னா அவங்க எங்க போயிடுவாங்க, காட்டுக்கு போயிடுவாங்க. மனித சஞ்சாரமே இல்லாத இடத்துக்கு அவங்க போய் வசிக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அவங்களால இங்க இருக்கும்போது புலன்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரியா? அதே மாதிரி வேற என்ன, மனசையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்காக அவங்க தனி இடம் தேடி போறது. மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த, கவனத்துடன் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். உரிமை உணர்வுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, தான் இது நாள் வரைக்கும் சேர்த்த சொத்துக்கள், இந்த பௌதீகத்துல பௌதிக கலங்கங்கள் தான் அது எல்லாம். உரிமை உணர்வுங்கிறது என்ன, இது என்னோடது, இது என்னோடது, இது நான் சம்பாதிச்சது, இது எனக்கு ஒருத்தவங்க கொடுத்தது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா? அதுல இருந்து கம்ப்ளீட்டா நம்ம என்ன இருக்கணும் அப்படின்னா லிபரேட் ஆயிருக்கணும். அப்படி லிபரேட் ஆயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், நமக்கு எல்லாமே பகவான் தான் கொடுத்தது, பகவான் தான் சோல் ப்ரொப்ரைட்டர், நம்ம எல்லாருமே அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த அந்த ஒரு பிராக்மெண்ட்ஸ் தான். நம்ம இந்த மாதிரியே ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்துல நம்ம எடுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு சுப்பீரியர் அவங்கதான், அவங்களை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும். இது எப்ப நடக்கும் அப்படின்னா இந்த வெளிப்புற பண்புகள் எல்லாத்தையும் நம்ம நம்மளோட இன்ஸ்டால் பண்ணிக்கும் போது. ஏமா மாதாஜி 11 and 12. Yes, Mataji. शुचौ तेषे प्रतिष्ठाप्य स्थिरं आसनम् आत्मनः नाति उच्छ्रितं नादि नीचं चैलाजिनकुशोत्तरं तत्रैकाग्रमणः कृत्वा यद चित्तेन्द्रियक्रियः उपविश्यासने युञ्ज्यात् யோகம் ஆத்ம விசுத்தயே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று, சரியா, எப்படி ஆசனம் போட்டுக்கணும் அப்படிங்கிறது இப்ப இருக்குது. தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த மாதிரியான இடத்துல நம்ம பொசிஷன் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுதான் இங்க விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. தனிமையான இடத்திற்கு போகணும், அப்புறம் தர்பை புல்லை பரப்பி அது மேல மான் தோல் அப்புறம் மென்மையான துணியை போட்டு அது மேல ஃபர்ஸ்ட் கவர் பண்ணிக்கணும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப உயரமா இருக்கக்கூடாது, தாழ்வா இருக்கக்கூடாது. பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இதயத்தை தூய்மைப்படுத்தணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க புலன்கள் அடக்கிறது, மனசை அடக்கிறத விட முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இதயத்தை தூய்மைப்படுத்தணும். நம்ம நினைக்கிறது எல்லாமே என்ன பண்ணக்கூடாது, பௌதிக கலங்கங்கள் இருக்கக்கூடாது. பௌதிக செயல்கள் செஞ்சாலும் கூட அதுல என்ன இருக்கக்கூடாது, பௌதிக கலங்கங்கள் இருக்கக்கூடாது. யோகி போயிட்டு அங்க சன்னியாசமா உட்காந்துடுறாங்க, துறவரம் எடுத்துடுறாங்க அப்படின்னாலும் அங்கேயும் அவங்களுக்குன்னு அவங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்களை
செஞ்சுக்கணுங்கிறதுக்காக, நிறைவேற்றிக்கணுங்கிறதுக்காக சில செயல்பாடுகளை செய்வாங்களா, அப்ப அது என்ன அப்படின்னா பௌதிக விஷயங்கள் தானே. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த களங்கம் இல்லாம இருக்கணும், தூய்மையா இருக்கணும். இதுக்கு ஒரு குட்டியோண்டு கதை சொல்றேன் பாருங்க. ஒரு குரு ஒருத்தவங்க, ஒரு சீடன் ஒருத்தவங்க, ஓகேவா. அந்த குரு வந்து அந்த சீடனுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்களாம். நிறைய அவங்க படிச்சது, அவங்க கற்றது, கேட்டது, பார்த்தது, படித்தது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சீடனுக்கு சொல்லி கொடுத்து, நீ இந்த மாதிரி வந்து ஒரு மனசுக்குள்ள வந்து அந்த ஆன்மீகத்தை நீ வந்து கல்மினேட் பண்ணிக்கணும். அப்ப அந்த மாதிரி பகவான் மேல அந்த இஷ்டத்தை நீ வந்து வச்சுக்கிட்ட அப்படின்னா உன்னால என்ன செய்ய முடியும், அதுல ஸ்ட்ராங்கா முன்னேறி அந்த பாத்துல நீ ப்ராக்ரெசிவா போய் ஃபைனலா பகவானை ரீச் அவுட் பண்ணிட முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த அவங்க சீடனும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சப்மிசிவா எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் அவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க, ஒரு ஆத்த கிராஸ் பண்றதுக்காக ஒரு ரிவர் பாத்துல வந்துட்டு இருக்காங்க. அந்த ரிவரை கிராஸ் பண்ணி ஆகணும், ஒரு சைடுல இருந்து இன்னொரு சைடுக்கு. கிராஸ் பண்ணும்போது அப்ப வந்து ஒரு பெண் ஒருத்தவங்க வராங்க. அந்த பெண் வந்துட்டு இவங்க 2 பேர்ட்டையும் ஹெல்ப் கேக்குறாங்க. இந்த ஆற்ற நான் தனியா கிராஸ் பண்ண எனக்கு பயமா இருக்கு. சோ நீங்க என்ன பண்ணுங்க, என்னோட கைய புடிச்சிட்டு இந்த ரிவரை கிராஸ் பண்ணி விடுங்க அப்படின்னோட குரு யோசிக்கிறாரு. ஏன் அப்படின்னா பொதுவா துறவரம் மேற்கொண்டவங்க என்ன செய்யக்கூடாது, பெண்கள் பக்கம் நிக்க கூடாது, ஓகேவா. பெண்கள் பேசுறத கூட கேட்க கூடாது. சைத்தன்ய மகாபிரபு அவங்க வந்து மடத்துல இருக்கும்போது அவங்க அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப மீட்டர்ஸ் தாண்டி தான் எங்க இருப்பாங்களாம், பெண்களே இருப்பாங்களாம். பெண்கள் பேசுற இடத்துக்கு கூட சாரி இவங்க இருக்க சைத்தன்ய மகாபிரபு இருக்கிற இடத்துக்கு கூட பெண்கள் வந்து நாட் அலவுடு. ஏன்னா அந்த மாதிரியான துறவரம் தான் என்ன அப்படின்னா பிரிஸ்கிரைப்டு, அதுதான் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால வந்து இந்த குரு என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க ஹெசிடேட் பண்ணாங்க. இல்ல இல்ல உன்னோட கை பிடிச்சு நான் எப்படி கூட்டிட்டு போறது, நான் வந்து துறவி அப்படின்னு. ஆனா அந்த சீடன் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூடுங்கம்மான்னு சொல்லிட்டு கை கொடுத்து அந்த பெண்ணை வந்து கூட்டிட்டு போறாங்க. ஆற்றுல இறங்குறாங்க. இறங்கும் போது ஆற்றோட நீருங்கிறது அந்த லெவல் அந்த வாட்டர் இருக்குல்ல, அது வந்து கம்மியா தான் இருக்குது. அவங்களோட கிராஸ் பண்ண முடியற அளவுக்கு தான் இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் நடுவுல போகும்போது மிட் ஆஃப் த ரிவர் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழம் ஜாஸ்தியா இருக்கு. சோ அவங்களோட உடல் வந்து கம்ப்ளீட்டா தண்ணிக்குள்ள முழுகிற அளவு இருக்கு. அந்த பெண்ணோட உயரம் கம்மிங்கனால என்ன ஆயிடுறாங்க, அவங்க தண்ணிக்குள்ள முழுகிற அளவுக்கு ஆயிடுறாங்க. சடனா என்ன பண்றாங்க அந்த சீடன் அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து தூக்கிக்கிறாங்க. தூக்கி தோள் மேல வச்சுட்டு அந்த ரிவரை கிராஸ் பண்றாங்க. கிராஸ் பண்ணி அந்த கரையில இறக்கி விட்டுறாங்க. இறக்கி விட்டுட்டு போயிடுறாங்க 2 பேரும், குருவும். அந்த பெண் நன்றி சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. சீடனும் குருவோட சேர்ந்து நடந்து வராங்க. கொஞ்ச தூரம் ஆன மட்டும் குருவுக்கு மனசு தாங்கவே இல்லை. இது எப்படிடா கேட்கறது சொல்லிட்டு கொஞ்ச தூரம் ஆனான்னு கேக்குறாங்க குரு. நீ இந்த மாதிரி பண்ணினது தப்பு அப்படின்னு. என்ன குரு சொல்றீங்க, நான் என்ன பண்ணனேன் அப்படின்னோன்னு, இல்ல இல்ல நீ வந்து நான் வந்து தண்ணியில அந்த பொண்ணை வந்து நான் வந்து கிராஸ் பண்ணி விட மாட்டேன்னு சொன்னேன். என்ன நம்பலாம், நியமத்தோட இருக்கிறவங்க, ஓகேவா. நியமாங்கிறது வெளிப்புற பண்பு, நியமாங்கிறது உட்புற பண்பு. நம்மளோட மனசு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, ஓகேவா. சோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பெண்கள் மேல இந்த அவங்களோட பேசுறதோ அவங்கள தொடுறதோ அப்படிங்கறதெல்லாம் அந்த ஆச்சாரம் எல்லாம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். நீ பண்ணல, நான் உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன், நீ அதை பண்ணல. நீ என்ன பண்ணிருக்க அப்படின்னா அந்த பெண்ணோட கை பிடிச்சு கூட்டிட்டு வந்ததோடு இல்லாம கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்கள சுமந்துட்டு வந்த அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு வந்து அந்த சீடன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல பிரபு, நான் தூய்மையானவன் தான். நீங்க சொல்லி கொடுத்த மாதிரிதான் நான் செஞ்சேன். என்ன அவங்களோட குரு சொல்லி கொடுத்தாங்க, தங்கக்கட்டி, கூழாங்கல்லு, கல்லு எல்லாம் ஒன்னா நினைக்கணும். அப்ப நான் சுமந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரிசி பொதி, ஒரு அரிசி மூட்டை இருந்ததுன்னா அதை நம்ம எடுத்துட்டு வந்திருக்க மாட்டோமா, தண்ணியில படாம நினையாம. அந்த மாதிரி நினைச்சுதான் நான் அந்த பெண்ணை சுமந்தேன். பட் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நான் எப்பயோ அந்த கரையிலேயே அந்த பெண்ணை நான் இறக்கி விட்டுட்டேன். நீங்க இன்னும் அந்த பெண்ணை சுமந்துட்டு வரீங்க, ஓகேவா. அப்ப குருவுக்கு தெரியுது, நம்ம சொல்லி கொடுத்த விஷயத்த சீடன் வந்து எந்த அளவுக்கு பக்குவமா அணுகிருந்தாங்க அப்படின்னா, அவங்களால இது இந்த ஜட கலங்கம் இல்லை, இது என்ன சாதாரண ஒரு செயல். இந்த செயல்ல வந்து நம்ம வந்து அது பெண் அப்படிங்கறத பிரிச்சு பார்க்கறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த இடத்துல அப்படிங்கறத செஞ்சிருக்காங்கிறது அப்ப அந்த குருவுக்கு புரியுது, ஓகேவா. சோ இதயத்தை தூய்மைப்படுத்தணும். முதல்ல இந்த கலங்கங்கள்ல இருந்து நம்ம வெளில வரணும் அப்படிங்கிறதுதான் யோகியோட ஃபர்ஸ்ட் லெவல். அது அந்த ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே, அந்த அந்த ரியலைசேஷன் அவங்க ரீச் பண்ணிட்டாங்கன்னாலே அவங்க வந்து அடுத்தடுத்து அந்த அஷ்டாங்க யோக பயிற்சியில அடுத்தடுத்து அவங்களால மேல மேல முன்னேறி போக முடியும். ஹரே கிருஷ்ணா. Yes, ma'am. 6.16. Hare Krishna. युञ्जन् एवं स्थात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाणपरमां मत्संस्थाम् अधिगच्छति. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, ஓகேவா. இதுல வந்து உணவு பழக்கம், தூக்கம் இதெல்லாமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்க்ளூடட். சரியா, அந்த உட்புறம் அந்த நியமத்துல வந்து எதெல்லாமும் இன்க்ளூடட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவு மற்றும் தூக்கம். எவன் ஒருவன் மிக அதிகமாக
அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையான் யோகியாவதற்கான வாய்ப்பே இல்லை. யோகியாவதற்கான வாய்ப்பு அது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதமான உணவு சாப்பிடணும், மிதமான தூக்கம் இருக்கணும். ஓகேவா? இவங்க ரூப கோஸ்வாமி அதாவது உங்களுக்கு இதுல 6 கோஸ்வாமிகள், முக்கியமான 6 கோஸ்வாமிகள் சொன்னோம்ல பிருந்தாவனத்துல. அது ரூப கோஸ்வாமி அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் அவங்களோட தூக்கமே இருக்கும். சரியா? இந்த 2 மணி நேர தூக்கம்ங்கிறது குறைவான தூக்கம்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா, ஆனா அது வந்து அவங்களுக்கு ஓகே. ஏன்னா, அவங்க மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா நேரமும், எல்லா காலகட்டமும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் நாமாவ சொல்றதுதான். ஹரிதாஸ் தாக்கூர் அவங்க வந்து 3 லட்சம் நாமங்கள் டெய்லி சொல்லுவாங்க. அதனாலதான் அவங்க பேரே நாமாச்சாரியார்னு உண்டு. ஓகேவா? அவங்க வந்து எப்ப அந்த 3 லட்சம் நாமாவ சொல்லி முடிக்கிறாங்களோ, அப்புறம் தான் அவங்க சாப்பாடு எடுத்துப்பாங்க. அப்புறம் தான் அவங்க தூங்கவே போவாங்க. ஓகேவா? அவங்க எல்லாம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய யோகிகள். அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? பக்தி யோகிகள். பக்தி தொண்டு பண்ணுனாங்க. அவங்க எல்லாம் பக்தி யோகிகள். சோ ஒரு தியான யோக பயிற்சி பண்றவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்களோட சாப்பாடும் மிதமா இருக்கணும். அவங்களோட தூக்கம்ங்கிறது மிதமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் என்ன பண்ண முடியும்? அவங்களால இந்த பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ள முடியும். அதிகமா சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? நமக்கு தூக்கம் தான் வரும். அதிகமா தூக்கணும்னா சோம்பல் தான் வரும். அப்புறம் எங்க தியான பயிற்சி பண்றது? ஓகேவா? அப்ப அதுல என்ன ஆயிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிசல்ட் வந்து ஃபெயில் ஆயிடும். சரியா? Method 6.17. Yes, Mataji. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். ஓகேவா? இப்ப என்னென்ன விஷயங்கள் அவங்க வந்து தன்னை வந்து கண்ட்ரோல்டா வச்சுக்கணும் அப்படின்னா, உண்ணுதல், உறங்குதல், அப்புறம் உழைத்தல். என்ன தேவையோ அந்த தேவைக்கேற்ற உழைக்கணும். அவங்க சன்னியாசம் மேற்கொண்டுட்டாங்க. அவங்களுக்கு வந்து எத்தனை வேளை சாப்பாடு என்னங்கிறது இருக்கு பாத்தீங்களா? அதை அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க உழைக்க போறாங்க. அதை விட மேற்கொண்டு உழைச்சு அடுத்த வேலைக்கு சேர்த்து வச்சுக்கிறதுங்கிறது அவங்கள்ட்ட கிடையாது. சோ அவங்களோட உழைப்புங்கிறது குறைஞ்சிரும். அப்புறம் அவங்களுடைய உடல் வலிமை பூரா எங்க போடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் மேல, அவங்க மேல தியானம் பண்றதுலதான் அவங்களுக்கு வந்து உழைப்ப போடுவாங்க. கேளிக்கைங்கிறது கண்டிப்பா இருக்கவே இருக்காது. என்ன மாதிரி கேளிக்கை அவங்களோட இருக்கும் அப்படின்னா, டிவோஷனல் சர்வீஸ் தான். பகவானுக்காக பூ கட்டுறது, ஓகேவா? அப்புறம் அவங்களுக்கு அபிஷேகத்துக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்கறது, இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்ல தான் அவங்களுடைய டயத்தை செலவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். அப்ப என்ன ஆகும்? இந்த சாப்பிடுறது, இந்த தூங்குறது, இந்த உழைக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி கேளிக்கை, அந்த மாதிரி நமக்கு வந்து என்ன பண்றோம்? டைம் பாஸ் பண்றதுக்கான விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா? இது மேல எல்லாம் நம்மளோட நாட்டம் அதிகமா போகும்போதுதான் ஆசைங்கிறது வரும். அப்ப ஆசைதான் துன்பத்துக்கு காரணம். அப்ப அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒருத்தவங்க நெறிப்படுத்திட்டாங்க அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன பண்ணிடுறாங்க? துன்பத்துல இருந்து லிபரேட் ஆகி வந்துடுறாங்கன்னு அர்த்தம். Mataji 6.18. Yes, Mataji. यदा विनियतं चित्तम् आत्मन्येवावतिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यः युक्त इत्युच्यते तदा. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி, யோக பயிற்சியின் மூலமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய மனசின் செயல்களை ஒழுங்குபடுத்தணும். தாரணை இது. எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். அதாவது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோக பயிற்சி பண்றாங்க, உடல் பயிற்சி பண்றாங்கிறத விட முக்கியமா என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அவங்களோட புலன்களை ஒழுங்குபடுத்தியிருப்பாங்க. செயல்கள் அதனால என்ன ஆயிருக்கும்? ஒழுங்குபட்டிருக்கும். புலன்களை கட்டுப்படுத்தினாலே செயல்கள் ஒழுங்குபட்டுரும். ஓகேவா? அப்ப என்ன ஆகாது? இந்த உடலை சந்தோஷப்பட வைக்கக்கூடிய செயல்களை அவங்க நிறுத்திருப்பாங்கன்னு அர்த்தம். புலனுகர்ச்சி செயல்களை அவங்க நிறுத்திட்டாங்களே அப்படின்னாலே என்ன ஆகும் அப்படின்னா, புலன்கள் கட்டுப்பாடுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப புலனுகர்ச்சி செயல்பாடுகள் எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிருப்பாங்க. அப்ப இந்த ஜட ஆசை எல்லாமே அவங்க அதுல இருந்து விடுபட்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த பரபிரம்மத்தை பத்தி திங்கிங், அந்த அவங்கள மாதிரி அவங்கள ரீச் பண்ணணும், அவங்கள்ட்ட அடையணும், அவங்கள அடையணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி செயல்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல அவங்க நிலை பெறுவாங்க. அப்ப யோகத்துல அவங்க சிறந்தவர்களாக கருதப்படுவார்கள். இவங்க வியாச பகவான், சுகதேவர் இருந்தாங்க. வியாசரோட மகன் தான் சுகதேவர். வியாசர் வந்து நிறைய வேதத்தை நாளா பிரிச்சு எழுதுனதே அவங்கதான். அவங்கதான் என்ன பண்ணாங்க? பாகவதம் 18,000 ஸ்லோகங்களையும் எழுதுனது வியாச பகவான் தான். வியாசரோட மகனா யார் பிறந்தா அப்படின்னா சுகபிரம்மம். அவங்க வந்து பல ஆண்டுகள் அவங்க அம்மாவோட கர்ப்பத்திலேயே அவங்க இருந்துட்டு ஃபைனலா தான் என்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலகத்துக்கு வந்தாங்க. ஏன்னா ஜட உலகத்துக்கு வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன விருப்பமே இல்லை. இங்க வந்தா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட கலங்கங்கள்ல நம்ம மாட்டிப்போம்.
அப்படி மாட்டிக்கிறது மூலம் நம்மளால என்ன செய்ய முடியாது, இந்த தியானத்துல நம்மளால தலை சிறந்து இருந்து பகவானை நினைக்க முடியாது, பக்தி யோகியா நம்மளால இருக்க முடியாதுங்கிற பயத்திலே அவங்க அம்மாவோட ஊம்புலயே ரொம்ப நாள் இருந்தாங்க. ஃபைனலா அவங்க வெளியில வந்தாங்க. வந்த உடனே அவங்க ஸ்ட்ரைட்டாவே எங்க போனாங்க அப்படின்னா காட்டுக்கு தான், சன்னியாசம் மேற்கொண்டுதான் அவங்க காட்டுக்கு தான் போனாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து புலன்களை அடக்கி இருந்தாங்க, மனசை அடக்கி இருந்தாங்க, தியான பயிற்சியில முன்னேறி இருந்தாங்க. 2 பேரும் கிராஸ் பண்ணி போகும்போது அங்க ஒரு ஒரு ரிவர் வழியா அவங்க கிராஸ் பண்ணி போறாங்க. அந்த ஆத்து ஓரமா குளிச்சிட்டு இருந்த லேடிஸ் எல்லாம் அவசரமா என்ன பண்றாங்க, ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறாங்க. எப்ப வியாசர் கிராஸ் பண்ணி போகும்போது. ஆனா அப்ப இவங்களும் அவங்களோட பையன் சுகபிரமமும் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போறாங்க. அப்ப எல்லாருமே எப்படி இருக்காங்க அப்படின்னா சாதாரணமா அவங்க எந்த மாதிரி நின்னுட்டு இருந்தாங்களோ அதே நிலையில இருக்கிறாங்க. இவருக்கு வியாசருக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்க முடியல. அந்த பெண்களை கூப்பிட்டு கேக்குறாங்க, நான் வயசானவன், பாகவதத்துல வர்ற ஸ்டோரி இது. எனக்கு வந்து ஏஜ் ரொம்ப ஆயிடுச்சு, எனக்கு ஏஜ்ங்கிறது ரொம்ப ஆயிடுச்சு. நான் வந்து எல்லா ஜட ஆசைகள்ல இருந்து நான் விடுபட்டு இப்ப நிக்கிறேன். நான் வந்து துறவரம் மேற்கொண்டிருக்கிறேன். ஆனா என் பையன் 16 வயசு பையன், அவன் வந்து அந்த மாதிரி போகும்போது அப்ப ட்ரெஸ் எடுத்து மறைச்சுக்காதீங்க நீங்க, நான் வரும்போது மறைச்சுக்கிட்டீங்களே அப்படின்னோன்னு, நாங்கெல்லாம் ட்ரெஸ்ஸ போட்டிருக்கோமா போடலையா, எடுத்து மறைச்சுக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கன்னு எந்த விஷயத்தையுமே யார் பார்க்கல, சுகபிரம்மம் பார்க்கல. ஓகேவா? அந்த பெண்கள் அதுக்கு பதில் சொல்றாங்க. அவங்க பாட்டுக்கு எந்த விதமான நிஷ்டையில போற மாதிரி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. எந்த விதமான ஒரு ஒரு டிவியேஷன் எதுவும் இல்லாம அவங்களோட பாதையில நேர்கொண்டு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க, நாங்க எப்படி இருக்கோங்கிறத பாத்தீங்க, அதனாலதான் நாங்க ட்ரெஸ் நாங்க போட்டதையும் நீங்க பாத்தீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எப்ப அவங்களுக்கு வியாசருக்கு வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தான் எந்த மாதிரியான ஜட கலங்கங்களுக்கு ஆளாயிருக்கிறோம், பட் தன் மகனானவன் இந்த சிறு வயசா இருந்தாலும் கூட அவங்களோட அந்த மனப்பான்மைங்கிறது எப்படி இருக்கு, அத மத்த பெண்கள் சொல்லிதான் அவருக்கு அது புரியவே வருது. ஓகேவா? மரம் செடி கொடி எல்லாம் எப்படியோ, இந்த நதி நீர் எப்படியோ அதுல நிக்கிறவங்க மாதிரிதான் எல்லாரும் ஒன்னாதான் உங்க பையன் நினைச்சாங்க. ஆனா உங்களுக்கு வித்தியாசம் எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கு. அப்ப அந்த உன்னதத்துல நிலை பெறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா மன கட்டுப்பாடு வேணும், செயல்களை ஒழுங்குபடுத்த தெரிஞ்சிருக்கணும், ஜட ஆசைங்கிறது துளி கூட மனசுல இருக்கக்கூடாது, உன்னதத்துல நிலை பெறணும். ஓகேவா? இது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த ஸ்டோரி நான் சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. यदा तीबो निवातस्थो निगते सोबमा स्मृता योगिनो यदचित्तस्य युञ्जतो योगम् आत्मनः. हरे कृष्णा माताजी, ஒரு 2 minutes माताजी. हरे कृष्णा. Yes माताजी. Sorry माताजी. No issues माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा. हरे कृष्णा. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். அதாவது ஒரு ஒரு தீபம் ஒண்ணு, விளக்கு ஒண்ணு ஏற்றி வைக்கிறோம். அந்த விளக்கானது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காற்று இல்லாத இடமா இருந்ததுன்னா அது துளி கூட அசையாது. ஓகேவா? அசையாம அது பாட்டுக்கு அந்த தீபம் பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்மளோட மனசு வந்து எப்ப அசையாம ஒரே மாதிரி அதோட நிலையிலேயே அது நிலை கொண்டிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மனசை சஞ்சலப்படுத்தக்கூடிய செயல்கள் எதுவும் அந்த இடத்துல அது பார்க்காம இருந்ததுன்னா. ஓகேவா? சோ மனசை சஞ்சலப்படுத்தக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னா நம்மளோட புலன்கள் செய்யறதுதான், நம்மளுடைய புலன் உறுப்புகள் செய்யறதுதான். ஓகேவா? அப்ப என்ன பண்றோம், புலன் உறுப்புகள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுறோம். சோ புலன்கள் அது எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம், எல்லாமே கட்டுக்குள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மனசு என்ன ஆகாது,
சஞ்சலம்ங்கிறது இருக்காது. காற்று வீசாத இடத்துல தீபம் எப்படி ஒரே மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்குதோ அந்த மாதிரி மனசும் என்ன ஆகும் அப்படின்னா சஞ்சலம் அப்படிங்கிற விஷயம் இல்லாம திவ்யமான ஆத்மாவின் மீது எப்போதும் தியானத்துல நிற்கும். எப்பவுமே அதுல ஸ்திரமா இருக்கும். இத பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 20 ல இருந்து 23 வரைக்கும் சமாதி பத்தின விஷயங்கள் சொல்லப்படுது. ஓகேவா? சமாதி நிலைக்கு போனோம். ஏன்னா இப்ப யமா நியமா பிரத்யஹாரா சாரி ஆசனா பார்த்தோம். அப்புறம் பிராணாயாமம் மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும், அடுத்தது பிரத்யஹாரம், அடுத்தது தாரணை, தென் சமாதி. தியானம் முடிச்சு சமாதி வரும். 8வது வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம் பக்குவப்பட்டுரும். ஓகேவா? அந்த மாதிரி எப்ப மனம் பக்குவப்படும்? புலன்கள், புலனின்ப பொருட்கள் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணோம்னா அப்ப மனம் என்ன ஆகுது? சஞ்சலம் அப்படிங்கிற விஷயத்துக்கே வராது. தியானத்துக்கு அந்த மனம்ங்கிறது நம்ம ரெடி பண்ணிடுறோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அடுத்த ஸ்டேஜான சமாதிக்கு அந்த மனசால வர முடியும். சோ பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. ஜட செயல்களே இப்ப நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். நம்மளுடைய புலன்கள் எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் என்னவா இருக்கும்? ஒண்ணு செயலின்மையில இருப்போம். அதாவது பற்று இல்லாத நிலையில நம்மளோட செயல்கள் இருக்கும். இன்னொன்னு விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நம்மளோட செயல்களை செஞ்சுக்கிட்டு இருப்போம். சரியா? அடுத்தது தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். தூய மன தன்னை கண்டுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த உடல் வேறு ஆத்மா வேறு சாங்கியா பிலாசபில சொல்லப்பட்டதுதான். அப்ப நம்ம உள்ளுக்குள்ள உரையக்கூடிய ஆத்மாவை உன்னால பார்க்க முடியும். ஆத்மா மட்டுமா உன்னால பார்க்க முடியும் சமாதி நிலையில? ஆத்மா கூடயே இருக்க சாட்சியா இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் பார்க்க முடியும். அப்ப அவனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இன்பத்தை அனுபவிக்க ஆரம்பிப்பான். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அப்ப அவனுடைய புலன்கள் எல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திவ்யமான புலன்கள் ஆயிடும். உள்நோக்கி ஒருத்தவன் தன்னுடைய பார்வையை செலுத்த ஆரம்பிக்கிறான் அப்படின்னாலே அவனுடைய கண்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதாரண நமக்கு இருக்கிற மாதிரியான கண்கள் கிடையாது. அது என்ன மாதிரி பார்வையை கொடுக்கும்? உள்ளுக்குள் உரையக்கூடிய பரமாத்மாவை நம்மளோட அகக்கண்களால பார்க்கக்கூடிய அந்த நிலை நமக்கு வரும். அப்ப நமக்கு என்ன வரும்? திவ்யமான புலனுறுப்புகள் கிடைச்சதுன்னா நம்ம அனுபவிக்கக்கூடிய ஆனந்தம் எப்படி இருக்கும்? திவ்யமான ஆனந்தமும் இருக்கும். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவதில்லை. இந்த மாதிரி ஒரு விஷயம் மொத்தவனுக்கு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த விஷயம் தான் பிரம்மபூத நிலைக்கு வந்துருவாங்க. கம்ப்ளீட்டா டிவோஷன் சர்வீஸ தன்னை ஈடுபடுத்திக்க ஆரம்பிப்பாங்க. இதை விட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். நம்ம இவ்வளவு நாள் நம்ம பண்ணின நம்ம கொடுத்த இத்தனை எஃபர்ட்ஸும் எதுக்கானது? சமாதி நிலையில போயிட்டு உள்ளுக்குள்ள உரையக்கூடிய பரபிரம்மத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறது. அப்ப இதுதான் கிடைச்சிருச்சு ஹையஸ்ட் லெவல். நமக்கு என்ன ப்ராஃபிட்டோ அதை நம்ம ரீச் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேல நம்ம தொட வேண்டிய உயரம் வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு புரிஞ்சிடும். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஓகேவா? அப்படி இருக்கிறவங்க எங்க இருக்கிறாங்க? அந்த மாதிரி சமாதி நிலையில இருக்கிறவங்க இந்த பௌதிக உலகத்துலதான் இருக்கிறாங்க. ஓகேவா? சோ இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் கம்ப்ளீட்டா களங்கங்கள் நிறைஞ்சது. இந்த இடத்துல இப்படிப்பட்ட யோகிகள் இருக்கிறாங்க. சோ இங்க எல்லாம் என்ன? துக்காலயம்னு சொல்லி இருக்கிறோம். இந்த துக்காலயம் அசாஸ்வதம். இது தற்காலிகமானது, டெம்பரரியான ஒரு வேர்ல்டு. ஹாப்பி நம்ம நினைச்சிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே நம்மள என்ன பண்ணுது? துக்கத்துலதான் கொண்டு போய் ஆழ்த்துது. ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் துக்கம்னு சொல்றீங்க மாதாஜி அப்படின்னா, நம்ம வந்த இடத்துக்கு நம்மள திருப்பி அனுப்ப மாட்டேங்குது. இது என்ன பண்ணுது? நம்மள கம்ப்ளீட்டா விலங்கு மாதிரி போட்டு கட்டிடுச்சு. ஓகேவா? நம்மள எல்லாரையும் என்ன பண்ணிடுச்சு? பாண்ட் பண்ணிடுச்சு. அதனாலதான் இது துயரங்கள் நிறைந்த இடம்னு சொல்றோம். இதுக்கு நடுவுல அவர் எப்பவுமே என்னவாகிறது இல்லை அப்படின்னா அசைக்கப்படுவதில்லை. இதுதான் சமாதி நிலை. ஓகேவா? இந்த சமாதி நிலையை பயிற்சி பண்ணவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா சமாதி நிலைக்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த மாதிரி உடல், மனம், புலன்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? துரோணர் பயிற்சி கொடுத்தாங்கல்ல, வில் பயிற்சி கொடுக்கும் போது எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சது? மரம். ஒருத்தவங்களும் யுதிஷ்டனை கூப்பிட்டு கேட்கும் போது மரம் தெரியுது, கிளை தெரியுது, பீமன் சொல்லுவாங்க, துரியோதனன் சொல்லுவாங்க பறவை தெரியுது. ஆனா அர்ஜுனனுக்கு மட்டும் என்ன தெரியும்? அந்த பறவையோட கண்கள் தெரியும். ஏன்னா அதுதான் இலக்கு. அர்ஜுனன் மனதில் தன் இலக்கு பறவையின் கண்ணில் மட்டுமே உள்ளது அப்படிங்கிற இந்த விஷயம் தெரியுது. அப்ப என்ன பண்ணிருக்காங்க அவங்க? தன்னை அந்த அளவுக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அர்ஜுனன். மாதிரி பாண்டவர் அஜ்ஞானவாசம் முடிச்சுட்டு 12 வருஷம், தென் 3வது வருஷம் 13வது வருஷம். அப்ப என்ன இருக்கும்? மன வைராக்கியத்தோட தான் யார் அப்படிங்கறத வெளிக்காட்டிக்காமே அவங்களால 1 இயர் ஃபுல்லா அவங்களால சர்வை பண்ண முடிஞ்சது. அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவங்களோட மன வைராக்கியத்தை காட்டுது. சரியா? வைராக்கியம் இருந்ததுன்னா நம்மளால என்ன செய்ய முடியும்? எப்பேற்பட்ட விஷயத்த கூட நம்மளால ரொம்ப சுலபமா முடிக்க முடியும். வைராக்கியத்துக்கு அப்ப எது தேவை? இந்த தியான பயிற்சி தேவை. சமாதி நிலையில மனசை கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப தேவை. இல்லாட்டி ஏதோ ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ் நம்ம என்ன சொல்லிடுவோம்? நம்ம யாருங்கிறத ரிவீல் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இந்த ஜட உலகத்துல. ஓகேவா? அவங்க அதை பண்ணல
அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்க வைராக்கியத்தோட இருந்திருக்காங்கன்னு பாத்துங்க. அடுத்தது திரௌபதி சுயம்பரம் நடக்கும்போது என்னாச்சு, மேல சுத்திக்கிட்டு இருக்க அந்த மீனை வந்து எங்க பார்த்து அதை அடிக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற தண்ணியில ரிஃப்ளெக்ட் ஆகுற அந்த இமேஜ பார்த்து அர்ஜுனன் மனதை ஒன்றுபடுத்தி தன் இலக்கை கீழே பிரதிபலிக்கும் பிம்பத்தை பார்த்தே வெற்றி பெறுதல். அப்ப அர்ஜுனனோட அந்த கெப்பாசிட்டிங்கிறது எதுல இருந்து தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட மன உறுதி தான் அதை பிரதிபலிக்குது. இப்ப மன உறுதியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மனம் நமக்கு எப்படி இருக்கும், ஃப்ரெண்டா இருக்கும். நம்ம எதை நோக்கி பயணப்படுறோமோ அதை நமக்கு வாங்கி கொடுக்கும். ஓகேவா? மனசை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, கண்ட்ரோல் இல்லாம விட்டுட்டோம் அப்படின்னா மனம் நமக்கு எதிரி ஆயிடும். அப்ப நம்மளோட ஜேர்னி என்ன ஆயிடுது, டிஸ்லோகேட் ஆயிடும், வேற ஏதோ ஒரு டெஸ்டினேஷனுக்கு போயிடுவோம். ஓகேவா? 6.34 மாதாஜி. Yes, Namaji. Sanjalam hi mana Krishna pramadi balavattrudam tasyaham nigraham manye vayoriva sudushkaram. Hare Krishna Mataji. கிருஷ்ணா வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இது. சஞ்சலம் ஹி மனச கிருஷ்ணன். இப்ப அர்ஜுனன் இவ்வளவு தூரம் கிருஷ்ணன் பகவான் சொல்லிட்டாங்க அர்ஜுனனுக்கு, இப்படி எல்லாம் அஷ்டாங்க யோக பயிற்சிகள் இருக்கு, இதெல்லாம் பண்ணணும், நீ மனசு அடக்கணும் அப்படின்னு. இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. கேக்குறாங்க, கிருஷ்ணா மனம் அமைதியற்றது, குழப்பம் நிறைந்தது, அடங்காதது, சக்தி மிகுந்தது. ஓகேவா? எல்லா குவாலிட்டிஸும் மனசோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னா அது அமைதியற்றது. அது எப்பயாவது சும்மா இருக்குமா, அமைதியா நம்மளால மனசை வச்சுக்க முடியும்னா இருக்கும். மெடிடேஷன்ல 10 நிமிஷம் உட்காருவோம், அதுக்குள்ள 10,000 ஊருக்கு போயிட்டு வந்துரும். ஓகேவா? குழப்பம் நிறைந்தது. எஸ், இது செய்யலாமா வேண்டாமா, இது பண்ணலாமா வேண்டாமா, இது நல்லது வருமா கெட்டது வருமா, இந்த மாதிரி என்ன இருக்கும், நம்மளுக்குள்ள ஒரு சஞ்சலம் வந்துகிட்டே இருக்கும். அடங்காதது, நம்ம எவ்வளவுதான் அடக்கணும்னு பார்த்தாலும் அது நம்மளால அடக்க முடியாது. சக்தி மிகுந்தது, வீசும் காற்றை அடக்குவதை விட மனசை அடக்குவது கடினமானமாக எனக்கு தோன்றுகிறது. அப்ப மனசை அடக்கணும் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. மனசு அடக்குறது இவ்வளவு கஷ்டமாச்சே, அப்ப அஷ்டாங்க யோக பயிற்சி பண்றதும் ரொம்ப என்ன துர்லபம் அப்படிங்கிற அந்த விஷயம் அர்ஜுனனுக்கு புரியுது. அதனால அர்ஜுனன் என்ன கேக்குறாங்க, மனசு வந்து காற்றை விட வேகமா செல்லக்கூடியது. அப்படி செல்லக்கூடிய அந்த மனசை வந்து எப்படி என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும், அது ரொம்ப கடினமான செயல் அப்படின்னு அர்ஜுனன் தன்னோட டவுட்டை கேக்குறாங்க. அதுக்கு பகவான் 6.35 மாதாஜி. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Asamshayam Mahabaho Mano Durnigraham Chalam Apyasena tu Kaundeya Vairakyena cha Kruhyate. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களையுடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. அமைதியற்ற மனம்ங்கிறது அமைதியற்றது. ஓகேவா? எப்பவுமே அதை அலைப்பாய்ச்சிக்கிட்டே இருக்கும். அதை அடக்குறது வந்து ரொம்ப கடினம். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையினாலும் அது சாத்தியமாகும். நம்ம வந்து அதை தொடர்ந்து பயிற்சி கொடுக்கறது மூலமாகவும் அப்புறம் பற்றின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த உட்புகுத்துறது மூலமாகவும் அதை நம்மளால சாத்தியப்படுத்த முடியும். மனசு எப்ப அலைப்பாயும், ஒரு விஷயத்து மேல நம்மளோட இன்ட்ரெஸ்ட வளர்த்துக்கும் போது அந்த இன்ட்ரெஸ்டே இல்லாம ஆக்கிடுங்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஆக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கடினமான பயிற்சிகளை மேற்கொள்ளணும், அது மேல பற்றுதல் இல்லாம வளர்த்துக்கணும். இதெல்லாம் கலியுகத்துல சாத்தியமா? நிச்சயமா கலியுகத்துல சாத்தியம் கிடையாது. இந்த மாதிரி யோக பயிற்சிங்கிறது என்ன ஆகாது அப்படின்னா கலியுகத்துல சாத்தியமே கிடையாது. அதனால அர்ஜுனன் மறுக்கிறதுக்காக பகவான் சொல்றாங்க. நம்ம முன்னாடி ஒரு 3rd சாப்டர்ல நினைக்கிறேன், நம்ம ஒரு பிக்சர் ஒண்ணு பார்த்திருப்போம். ஆத்மா வந்து உட்கார்ந்துருப்பாங்க. இதுல ஒரு சேரியட் மேல, ஒரு ஒரு குதிரை வண்டி மேல உட்கார்ந்துருப்பாங்க. ஓகேவா? ரதத்துல. அந்த ரதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட உடல், அந்த மனம், அப்புறம் அந்த புத்தி, அப்புறம் அந்த புலன்கள். புலன்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 குதிரைகள். குதிரைகள் 5 என்ன பண்ணுது, இந்த உடல் அப்படிங்கிற இந்த ரதத்தை இழுத்துட்டு போறது. அதை இழுக்கக்கூடிய டிரைவரா யாரு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட புத்தி இருக்கும். ஓகேவா? அந்த கயிறு இருக்கு பாத்தீங்களா, குதிரைக்கும் அந்த டிரைவருக்குமான அந்த கனெக்டிவிட்டி எது கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம் கொடுக்குது. ஏதாவது ஒண்ணுத்துல பிரச்சனை வந்ததுனால என்ன ஆகும், அந்த ஆத்மா எங்க போய் சேரணுமோ அங்க போகாது. ஆத்மா எதோட கொண்டு போய் நம்ம சேர்க்கணும், பரமாத்மாவோட கொண்டு போய் சேர்த்தணும். ஓகேவா? ஏன்னா அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சுதான் வந்திருக்குது அது. ஆனா இந்த உடல்ங்கிற சேரியட் என்ன ஆகுது, கண்ணா பெண்ணான்னு டைவர்ட் ஆகி போயிட்டு அது எங்க போய் சேரணுமோ அந்த விஷயத்துக்கு அது போகாது. இந்த டவுட் வர்றதுனாலதான் அர்ஜுனன் இதை கேக்குறாங்க. அதுக்கு பகவான் கொடுத்த பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தகுந்த பயிற்சி பண்ணணும். அப்ப பயிற்சி அப்படின்னா என்ன பயிற்சி, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அப்ப போன இந்த கலியுகத்துக்கு முன்னாடி இருக்க யுகத்துல எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்தியுகத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, லட்சக்கணக்கான இயர்ஸ் அவங்க உயிர் வாழ்வாங்க. சோ அவங்க வந்து பல நூறு ஆண்டுகள் உயிர் வாழறதுனால அவங்களால என்ன பண்ண முடியும், சாத்தியப்படுத்த முடியும். இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு, நாளைக்கு முடியலன்னா அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் அவங்களால என்ன பண்ண முடியும், பயிற்சியை மேல மேல தொடர்ந்து போட்டுட்டு இருக்க முடியும். இது அவங்களோட லைஃப் ஸ்பேன் அவ்வளவு இருந்தது அப்படின்னா, துவாபர யுக திரேதா யுகத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரு 10,000 அந்த மாதிரி இயர்ஸ்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அடுத்த துவாபர யுகத்துல 1000 வருடங்கள் அந்த மாதிரி வாழ்ந்தாங்க. இப்ப கலியுகத்துல நம்மளோட வாழ்நாளே என்ன ஆயிடுச்சு, 100 இயர்ஸ், அதை விட கம்மியா தான் நம்மளோட வாழ்நாள் சுருங்கிடுச்சு.
சோ இப்ப என்ன பண்ண முடியாது, அந்த மாதிரி யோக பயிற்சியெல்லாம் நம்மளால நிலை கொள்ள முடியாது. இட் வில் டேக் லாட் ஆஃப் டைம். ஓகேவா? அவ்வளவு நேரம் நம்ம அதுல செலவு பண்றதுக்கு நமக்கு முடியாததுனால பகவான் கொடுத்திருக்கிற ஒரு யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம ஜபம். நாம ஜபத்தை நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் இத சொல்றது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும், பற்றின்மையை வளர்த்துக்க முடியும். எது மேல பற்றின்மை? இந்த பௌதிக செயல்கள் மேல இருக்கிற பற்றின்மை. அப்ப நம்ம சொல்லக்கூடியது என்ன? ஹரே கிருஷ்ண மகா மந்திரம். அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்கா எங்க பற்று வந்துடும், பகவான் மேல பற்று வந்துடும். சோ மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம கையில வச்சுட்டோம் அப்படின்னா அதுப்பா மனம் நமக்கு நண்பனா இருக்கும். இல்ல அப்படின்னா அது நிச்சயமா எதிரிதான். நம்ம போய் சேர வேண்டிய அந்த கோல்ங்கிறது என்ன ஆயிடும், டிஸ்லோகேட் ஆயிடும். மாதாஜி 6.41. எஸ் மாதாஜி. प्राप्य पुण्य कृदां लोकान् उषिद्वा शाश्वती समाह शुचीनां श्रीमतां केहे योग भ्रष्टोऽपि जायते. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. வெற்றி அடையாத யோகி. அப்ப மனம் வந்து எதிரியா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன மாதிரியான எஃபர்ட்ஸ் போட்டோம்னாலும் கூட, எவ்வளவு முயற்சிகள் போட்டோம்னாலும் கூட நம்மளால என்ன செஞ்சிட முடியாது, அந்த யோக பயிற்சியில முன்னேறி நம்மளால வெற்றி அடைஞ்சிட முடியாது. தியானம் சமாதி நிலை வரைக்கும் போக முடியாது. சோ அப்படி வெற்றி அடையாத யோகிகள் என்னவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் இந்த ஜென்மா முடிச்சு விட்டு அவங்க பண்ணின இந்த எஃபர்ட்ஸ்க்காக பகவான் கொடுக்கறது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய இலோகங்கள். ஓகேவா? சொர்க்கலோகங்களுக்கு இந்த ஆத்மாவுக்கு உயர் பதவி கிடைக்கும். அங்க போயிட்டு அந்த புண்ணிய கணக்கு தீர்ற வரைக்கும் பல ஆண்டுகள் அவங்க போய் என்ன சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆத்மாவுக்குன்னு மிச்ச பாவ கணக்கு இருக்கும் இல்ல, அதை அனுபவிக்கிறதுக்காக அவங்க என்ன ஆவாங்க, மறுபடியும் கீழே தான் வருவாங்க. ஆனா அந்த யோக பயிற்சியில நிலை பெற்றவங்களா என்ன செய்வாங்க அப்படின்னா, அங்க போயிட்டு புண்ணிய லோகங்கள் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த புண்ணிய கணக்கு இருக்கும். அதனால நல்லோரின் குடும்பத்தில், ஓகேவா, அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் அவன் பிறக்கின்றான். அவனுடைய பிறப்புங்கிறது மறுபடியும் பௌதிக உலகத்துல நிச்சயமாக உண்டு. ஆனா வந்து அவங்க எங்க பிறக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல செல்வந்தர் குடும்பம், ரிச்சஸ்ட் ஃபேமிலியில பிறப்பாங்க. அல்லது ரொம்ப எல்லாமே பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடிய குடும்பத்துல போய் அவங்களுடைய பிறப்புங்கிறது இருக்கும். இது யோகாவுல வெற்றி அடைய தவறியவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு அர்ஜுனன் கேட்டதுக்கான பதில். மாதாஜி 6.42. Yes, Mataji. अथवा योगिनाम् एव कुले भवति मदाम् एतद्धि दुर्लभतरं लोके जन्म यत्सृशम्. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. யோகாவில் வெற்றி அடைய தவறும் அவருடைய இலக்கு என்ன? அந்த மாதிரி ஒரு மகாத்மா அவங்க ரொம்ப அரிதானவங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களோட இலக்கு என்ன அப்படின்னா, நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர். ரொம்ப நாள் அவங்க வந்து யோக பயிற்சி பண்ணிடுறாங்க, பட் அவங்களுக்கு அதுல வெற்றி அடைய முடியல அப்படின்னா, அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக உலகில் மிக அரிதானதாகும். ஏன் அது அரிதானது அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மைண்ட கண்ட்ரோல் பண்ணிட்டு இவ்வளவு ஒரு யோக பயிற்சி, தியான பயிற்சி, சமாதி நிலைக்கு போறதுங்கிறதே ரொம்ப கடினமானது. அதுவே யாராவது பல ஆயிரக்கணக்கான மக்கள்ல யாராவது ஒருத்தவங்க 2 பேர் தான் இந்த வரைக்கும் ரீச் பண்ண முடியும். அதுலயும் போயிட்டு தோத்துடுறாங்க அப்படின்னா அவங்க யாரு அப்படின்னா அந்த மகாத்மாக்கள். அவங்களுடைய இந்த மாதிரியான பிறப்புங்கிறது அரிதானதுன்னு பகவான் சொல்றாங்க. சரியா? ஆனா நிச்சயமா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான எஃபர்ட்ஸ் போடுறதுனால அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கண்டிப்பா உண்டு. சாதாரண ஒரு கர்ம யோகியா இருக்கிறவங்களுக்கும் கர்ம யோகி இல்ல கர்ம காண்டால இருக்கிறவங்களுக்கும் இந்த தியான பயிற்சியில ஈடுபட்டவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கர்ம காண்டா மூடுல இருந்து தன்னுடைய தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை எதிர்பார்த்துக்கிட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸோடயே செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, மறுபடியும் இந்த பௌதிக உலகத்துல பிறப்புங்கிறது இருக்கும். ஆனா அந்த பிறப்பு எப்படி இருக்கும், இதே மாதிரியான லைஃப் கிடைக்கலாம், அல்லது இதை விட கீழான லைஃப் கிடைக்கலாம், இல்ல வேற கீழ லோகங்களுக்கு எல்லாம் போய் பிறப்பெடுக்கிறதுக்கு ஒரு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உண்டு. ஆனா தியான பயிற்சியில முன்னேற்றிக்கிட்டவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுக்கும் பிறப்பு உண்டு. ஆனா அந்த பிறப்புங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல ஆன்மீகர்கள் குடும்பத்துல, ரிச் ஃபேமிலியில, நல்லா படிச்ச ஃபேமிலியில, ஓகேவா, அந்த மாதிரி அவங்க பிறப்பாங்க. அந்த பிறவி அரிதானது. மத்தது 6.47. Yes, Mataji. योगिनाम् अपि सर्वेषां मद्गदेनान्तर् आत्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मदः. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இது. யோகினாம் அபி சர்வேஷம், எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் எண்ணில் நிலைத்து, ஓகேவா, எல்லா யோகிகள்னா யாரு, கர்ம யோகி, ஞான யோகி, புத்தி யோகி, ஹட யோகி, ஓகேவா, நிறைய விதமான யோக பயிற்சிகள் இருக்கு. அப்புறம் தியான யோகம். எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் எண்ணில் நிலைத்து
தன்னுள் என்னை எண்ணி, அவங்களுக்குள்ள யார் இருக்கிறாங்க, ஆத்மாவுடைய பரமாத்மா ஸ்வரூபத்துல பகவான் இருக்கிறாங்கிற எண்ணம் அவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ, அவன் செய்யக்கூடிய செயல்கள் டிவோஷனல் சர்வீசஸ், அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவன், அவன் எனக்கு ஃப்ரெண்ட், எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். பகவான் இந்த இடத்துல அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. யாரு அப்படின்னா, இருக்கக்கூடிய எல்லா யோகிகள்லயும் யாரு வந்து தனக்குள்ள என்ன உணர்றாங்களோ, எனக்கான சர்வீசஸ் அவங்க சந்தோஷமா செய்யறாங்களோ, அவங்க வந்து மத்தவங்க எல்லாரோட கம்பேர் பண்ணும்போது உயர்ந்தவன். அப்புறம் எனக்கு அவன் மிகவும் நெருங்கியவன். பகவான் எப்பவுமே எப்படி அப்படின்னா, தன்னோட தொண்டர்களுக்காக இறங்கி வரக்கூடியவங்க. பக்தனுக்கு ஒண்ணு அப்படின்னா, அவங்க தன்னோட நிலையை இறக்கிட்டு அவங்க வருவாங்க, வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த விஷயத்துல வந்து பகவான் இதை என்ன சொல்றாங்க, அவருடைய அபிப்பிராயமா இதை சொல்றாங்க. எல்லா யோகங்களுக்கு மத்தியும் இவங்க தலை சிறந்தவங்க. என்னென்ன யோகங்கள் இருக்கு, அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் ஒண்ணு இருக்குதா. நம்ம இதெல்லாம் ஒரு ஒரு படிநிலை, சரியா? ஒரு ஒரு விஷயமா நம்ம மேல ஏறி போறது எங்க அப்படின்னா, பகவானை ரீச் பண்றதுக்காக தான், அவங்கள அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு யோக பயிற்சியா இருந்தாலும். அதுல கர்ம யோகம் அப்படிங்கிறது விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறது, ஞான யோகம்ங்கிறது வேத கல்வி படிச்சுட்டு அதுல பகவான்ல அவங்கள குளோரிஃபை பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் பண்றது. ஓகேவா? ஞானத்தை வளர்த்துக்கிறது மூலமா, அடுத்தவங்களுக்கு சொல்லி தர்றது மூலமா, இதெல்லாமும் ஒன் கைண்ட் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் தானே. ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், சரியா? அடுத்தது அஷ்டாங்க யோகம்ங்கிறது இப்ப படிச்ச தியான பயிற்சி. இது எல்லாத்துலயும் விட எது ரொம்ப மேல்மேல நம்மள கொண்டு போய் பகவான்கிட்ட சேர்க்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி யோகம் பண்றது, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பகவான் அடையிறதுங்கிறது தான் மிகச்சிறந்தது. ஆனா இந்த நாலுமே நம்மள எங்க கூட்டிட்டு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான்கிட்ட தான் நம்மள கூட்டிட்டு போகும். சத்திய யுகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, விஷ்ணுவை பத்தி தியானம் பண்ணுது. ஓகே, சத்தியயுகத்துல வந்து எல்லாரோட லைஃப் ஸ்பான் எவ்வளவுன்னு சொல்லியிருக்கோம், லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் இயர்ஸ் அவங்களும் உயிர் வாழ்வாங்க. சோ அப்ப வந்து அவங்க தியான பயிற்சியில அவங்க நிலை கொள்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்கும். அவங்களோட அப்புறம் சென்சஸ் எல்லாமே அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு டைவர்ஷன்ஸ் எல்லாம் இருக்காது. ஓகேவா? இப்ப நமக்கு என்ன, எல்லாமே டிஃபெக்டிவ் சென்சஸ், எல்லாமே குறையுடைய புலன்களை பெற்று வந்திருக்கிறோம். நம்மளோட புலன்கள் எல்லாமே குறையுடைய புலன்கள். ஆனா அப்ப இருக்கிறவங்க எல்லாமே, அப்பெல்லாம் வேதங்கள்லாம் வந்து எழுதியே வைக்கப்படல. எப்ப வேதங்கள் எழுதி வைக்கப்பட்டது அப்படின்னா, துவாபரயுகத்தோட எண்டுல வியாச பகவான் தான் என்ன பண்ணாங்க, வேதங்களை 4ஆ பிரிச்சு எல்லாத்தையும் ஏட்டுச்சுவட்டுல எழுதுனாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் காதால கேட்டே அது சீத பரம்பரை வாயிலாக அது என்ன பண்ணுச்சு, டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்துகிட்டே இருந்தது அடுத்தடுத்த தலைமுறைக்கு. அப்ப என்ன, அவங்களுக்கு எல்லாம் அந்த அளவுக்கு மெமரி கெப்பாசிட்டி இருந்தது. அடுத்து ஏன் அப்படின்னா, தியானத்துல போனோம் அப்படின்னாலே நம்மளுடைய மனசு ஒருநிலைப்படுத்திடுறோமா, மத்தது மேல நம்மளோட டைவர்ஷன்ஸ் இருக்காதா, அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட மனசுல என்ன விஷயங்கள் பதிந்திருந்ததோ அது என்ன ஆகும், ரொம்ப அது மனசோல உரு பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? திரேதாயுகம் இது விலையுயர்ந்த யாகங்களை செய்கிறது. அப்ப விதிக்கப்பட்டது அந்த அப்ப என்ன மாதிரியான யாகம் பண்ணணும், அப்ப என்ன மாதிரியான கடமைகள், தர்மம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விலையுயர்ந்த யாகங்கள், கோவில் கட்டுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அப்ப வேள்விகள் பண்றது, இதெல்லாம் அப்ப நடந்தது. ஓகேவா? அப்ப தியானம் எப்ப பண்ணாங்கன்னா, சத்தியோகத்துல, திரேதாயுகத்துல யாகம் பண்ணாங்க, துவாபர யுகத்துல விரிவான கோயில் வழிபாடு, இதெல்லாம் என்ன அப்படின்னா விதிக்கப்பட்ட தர்மங்கள். ஓகேவா? அப்பப்ப அந்தந்த யுகத்துக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் என்னவோ அதெல்லாம். அப்ப கலியுகத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறைவனின் பெயர்களை உச்சரிக்கிறது தான், பகவானோட நாம சங்கீர்த்தனம் ஒண்ணுதான் கலியுகத்துல விதிக்கப்பட்ட அந்த கடமைங்கிறது. ஓகேவா? ஏன்னா அப்பதான் கிருஷ்ண உணர்வு பெற முடியும். கிருஷ்ண உணர்வு பெறறதுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்குது. வர்ணாசிரம தர்மப்படி நம்மளோட வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டோம்னா, பிரம்மச்சரியம் அந்த பீரியட்ல வந்து நம்ம பிரம்மச்சாரியம் அந்த சிலிபஸையே கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணோம்னா, அப்புறம் கிரகஸ்தன் அப்படிங்கும் போது கிரகஸ்தனா இருக்கக்கூடிய கடமைகளை நம்ம செஞ்சோம்னா, ஓகேவா? அப்புறம் தியான பயிற்சி மேற்கொண்டோம்னா, அப்புறம் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் என்னவோ அதை தவறாம செய்யறது, நம்மளால முடிந்த அளவுக்கு நம்ம யாகங்கள், வேள்விகள், தானம், தர்மம் இதெல்லாம் பண்றது, இது எல்லாமே என்ன அப்படின்னா வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள். இது எல்லாத்தையும் பண்ணணும்னா நமக்கு என்ன கிடைக்கும், நிச்சயமா கிருஷ்ண உணர்வுங்கிறது கிடைக்கும். கிருஷ்ண உணர்வுல நிலை பெறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும். கிருஷ்ண உணர்வுல நிலை பெற்றுட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், பற்றுதலை விட ஆரம்பிச்சிருவோம். பகவான மேல பற்றுதலை வளர்த்துக்கிட்டு நம்ம என்ன செஞ்சிருவோம், அவங்கள ரீச் அவுட் பண்றதுக்கான விஷயங்களை செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு முதல் ஆரம்ப படிக்கட்டு தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரிநாம சங்கீர்த்தனம்ங்கிறது. இது வந்து ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ். நம்ம எப்படி பக்தி யோகா பண்றது மூலமா நம்மளால வந்து பகவான ரொம்ப ரொம்ப சீக்கிரமா நம்மளால ரீச் அவுட் பண்ணிட முடியும். ஒரு யோக பயிற்சியா பண்ணிட்டு வர்றது எப்படி அப்படின்னா, படிக்கட்டுகள் வழியா நம்ம மேல இருக்க ஃப்ளோருக்கு போறதும், அப்புறம் லிஃப்ட் வழியா நம்ம டாப் ஃப்ளோருக்கு போறதுக்குமான டிஃபரன்ஸ் தான். ஓகேவா? ஸ்ட்ரெயிட்டாவே நம்ம பக்தி யோகா பண்ணோம் அப்படின்னா பகவானுக்கான சேவைகளை செய்ய ஆரம்பிச்சிடுறோம். நம்மளோட உடல் ஒரு காரியத்தை செய்யுது அப்படின்னா அது பகவானுக்கான சேவை.
நம்ம வந்து கையை எடுத்து பூ எடுத்து பூ வாங்குறோம், பூவை பறிக்கிறோம், கட்டுறோம், அதை கொண்டு போய் மாலையாக்கி நம்ம பகவானுக்கு போடுறோம் அப்படின்னா நம்மளுடைய கை, கண்கள் இந்த மாதிரி புலன்களை எதுக்கு யூஸ் பண்ணிருக்கோம்? பகவானுக்கு சேவை செய்யறதுக்காக. ஓகேவா? அப்புறம் ஆகாரம் சமைக்கிறோம், உணவு சமைக்கிறோம் அப்படின்னா அந்த உணவை சமைச்சு பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றதுக்காக. அப்ப அந்த மாதிரி எந்த விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னாலும் அது எல்லாத்தையும் நம்ம டெடிகேட்டடா பகவானுக்கு அர்ப்பணம் பண்ற மாதிரி நம்ம செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் பக்தி யோகத்துல நம்ம இருக்கிறோம்னு அர்த்தம். இது என்ன பண்ணிடும்? நம்மள அப்லிஃப்ட் பண்ணிடும். ஓகேவா? லிஃப்ட்ல போற மாதிரி அது. படிக்கட்டுங்கிறது என்ன அப்படின்னா கர்ம யோகம் வழியாவோ அல்லது ஹடயோகம் வழியாவோ அல்லது தியான பயிற்சி மூலமாவோ அல்லது ஞான யோகம். ஞான யோகம்ங்கிறது வந்து எல்லா வேதத்தையும் படிக்கணும், வேதத்துல என்னென்ன சொல்லப்பட்டிருக்குதோ எல்லாத்தையும் படி ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை விட கடினமான செயல். எப்படி படிக்கட்டு வழியா ஏறி போற மாதிரியோ அந்த மாதிரி கஷ்டமான செயல் அது. ஜப சங்கீர்த்தனம் அந்த பண்றது வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் உங்களுக்கு இது சொல்லப்பட்டிருக்குது. என்ன மாதிரியான ஜபம் இங்க அப்படின்னா மகா மந்திரம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் வந்து ஜபம். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம்ங்கிறது இதுதான். சாட்டிங் த ஹோலி நேம்ஸ் ஆஃப் த லார்ட் அப்படிங்கிறது எதுல சொல்லப்பட்டிருக்குது? பலவிதமான வேதங்கள்ல இந்த குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அதுல வந்து கிருஷ்ண யஜுர்வேதத்துல கலிச்சந்திரான உபனிஷத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பெண் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. ஓகேவா? இந்த வயதிற்குன்னா என்ன அர்த்தம்னா இந்த கலியுகத்துல நம்ம நம்ம இந்த ஒரு மதம் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன மாதிரியான யாகத்தை இதுல நம்ம செய்யணும் அப்படின்னா ஜப யாகம் தான், ஜப யக்னம். யக்னங்கள்ல பகவான் தான் என்னவா இருக்காங்க? நாம ஜபமா இருக்காங்கன்னு 10வது சாப்டர்ல சொல்லுவாங்க. ஓகேவா? சோ எந்த வேத இலக்கியத்துல எடுத்து பார்த்தோம்னாலும் இந்த கலியுகத்துக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கிற கடமை என்ன அப்படின்னு பார்த்தா இந்த பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் பண்றதுதான். அதே மாதிரி சைத்தன்ய சரிதாமிரத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலவு நாஸ்தியேவ கதிர் அந்நியதா. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் இந்த கலியுகத்துல என்ன இருக்குது அப்படின்னா சண்டை இருக்குது, அப்புறம் எல்லாரும் வெளிவேஷம் போலி வேஷம் போடக்கூடியவங்களா இருக்கிறாங்க, அதர்மம் ரொம்ப தலை தூக்கி இருக்குது. ஓகேவா? இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் பாகவதத்துல 12th canto 3rd chapter 51th verse என்ன சொல்லுது அப்படின்னா என் அன்பான ராஜனே, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. கலியுகத்துல வந்து நிறைய குறைபாடுகள், நிறைய டிஃபெக்ட்ஸ் இருக்குது, சரியா? ஆனாலும் கூட இந்த யுகத்துல வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருளடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். சரியா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபிக்கிறது மூலமாவே நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா பொருள் அடிமைத்தனம், இந்த ஜட கலங்கம் தான். இந்த ஜட உலகத்துல நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே என்ன அப்படின்னா இந்த அடிமைத்தனம் தான். இதுல இருந்து நம்ம விடுபட்டு இதை விடுபடல அப்படின்னா இதுல நம்ம மறுபடியும் சிக்கிக்கிட்டு அடிமைப்பட்டுட்டு தான் இருக்கோம்னு அர்த்தம். இதுல இருந்து எங்க போயிடுவோம்? நம்ம டிரான்சரண்டல் பொசிஷனுக்கு, பகவானோட ராஜ்யத்துக்கு நம்ம உயர்த்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்புறம் யஜ்ஞானாம் ஜப யக்னோஸ்மி. பகவத்கீதையில 10th சாப்டர்ல பகவான் சொல்லியிருப்பாங்க 25th வெர்ஸ்ல கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் ஒரு யாகம் இருக்கா, அந்த யாகத்துல எந்த யாகத்துல என் பெயர் அப்படின்னு யாகத்துல வந்து என்னவா இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் தண்ணி அப்படின்னா அதுல நீர்ல சுவையா இருக்கிறேன், ஆகாயத்துல ஒளியா இருக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒன்னொன்னா சொல்லுவாங்க. அதுல யாகங்கள்ல பகவான் என்னவா இருக்காங்க அப்படின்னா ஜப யக்னம் நானாவேன், கிருஷ்ணனாகிய நான் ஜப யக்னம் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அடுத்து சைத்தன்ய சரிதாமிரதம் அந்தியலீலால என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. பகவானுக்கு வந்து நிறைய நாமங்கள் இருக்குது. அவங்க செஞ்ச ஒரு விதமான விஷயத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கேசவா, அச்சுதா அப்படின்னு சொல்லி, அச்சுதான்னா இன்பாலிபிள்னு அர்த்தம். ஓகேவா? இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு அசுரனை கொண்டாங்க அப்படின்னு பாத்தீங்களா, அவங்களுக்கு அதை வச்சு அவங்களுக்கு ஒரு பேர் வரும். ரிஷிகேஷா அப்படின்னா புலன்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க, அதனால அவங்களுக்கு பேரு ரிஷிகேஷா. மதுசூதனா அப்படின்னா மது அப்படிங்கிற ஒரு அரக்கனை வந்து அவங்க கொலை பண்ணாங்க, அதனால மதுசூதனன் பேரு. சோ அவங்களுக்கு வந்து பலவிதமான காரண பெயர்கள் அவங்களுக்கு உண்டு. சோ பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளார். பகவானுடைய அந்த அவங்களோட ஃபுல் பவர் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் எங்க இருக்குன்னா உங்களோட நாமத்திலே இருக்கு. அதனால பகவானுக்கும் பகவான ரூபத்திற்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
பகவான அர்ச்சா விக்கிரகமா பார்த்து நம்ம வழிபட்டா என்ன மாதிரியான ஒரு புண்ணிய பலன் நமக்கு கிடைக்குமோ அதேதான் என்ன கிடைக்கும், பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிச்சாலும் கிடைக்கும். சரியா? பகவானோட ரூபத்தை நம்ம பார்த்தா கிடைக்கிறது தான் என்ன, பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிச்சோம்னாலும். சோ அவங்களோட பவர், ஃபுல் பவரும் எதுல இருக்கு அப்படின்னா அவங்க நாம ஜபத்துல இருக்குது. கலியுகத்துல அவங்க இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா பாகவதம் வழியில இருக்கிறாங்க. ஓகேவா? பாகவதம் புக் இருக்குல்ல நம்ம வீட்டுல, அதை வந்து பூஜைக்குரிய பொரியெல்லாம் வைக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க கலியுகத்துல என்னவா அவங்க வந்து இங்க இருப்பாங்க அப்படின்னதுக்கு, நான் பாகவத ரூபத்தில் இருப்பேன்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. அஷூரன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. ஓகேவா? அந்த மாதிரி அவங்களோட பவர் எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெயர்கள்ல இருக்குது. அவற்றை நிறைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. அதை நம்ம சொல்றதுக்கு ஏதாவது ரெகுலேஷன்ஸ் இருக்குதா? நத்திங். எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். ஓகேவா? நம்ம இந்த மாதிரி ஹரிநாம சங்கீர்த்தனத்தை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுங்கிற எந்த விதமான ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எதுவும் கிடையாது. நம்ம எப்ப வேணாலும் சொல்லலாம். என்ன எப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொபைல் பார்க்கும்போதோ, டிவி பார்க்கும்போதோ, இல்ல நியூஸ் பேப்பர் படிக்கும் போதோ, அடுத்தவங்கள்ட்ட பேசும்போதோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஜெபமாலைய நம்ம வந்து யூஸ் அத சொல்லிட்டு இருக்க கூடாது. அத வந்து நம்ம உச்சரிக்க கூடாது. மத்த எந்த நேரமா இருந்தாலும் குளிச்சுட்டு சொல்லலாமா, குளிக்காம சொல்லலாமா, எந்த டவுட்ஸ் உங்களுக்கு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. காலையில எழுந்துட்டு நம்ம என்ன செய்வோம், நம்மளோட பல் துலக்கிட்டு நம்ம நம்மளுடைய காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு நம்ம செய்யலாம். அதிகாலை செயலுங்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. பிரம்ம முகூர்த்தத்துல பண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு செயல். ஒரு நாம ஜபம் 1 அப்படிங்கிறது 108 நாம ஜபம்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அது ஒரு ரவுண்ட், ஒரு மாலான்னு அர்த்தம். ஓகேவா? ஒரு மாலையில ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா 2 மாலை, 4 மாலை, 6 மாலை நம்ம வந்து இந்த கவுண்ட்ட வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். அது நம்ம ரைஸ் பண்ண நம்ம அதிகமா நாம ஜபங்கள் சொல்ல நம்மளோட மனசுக்குள்ள நமக்கு என்ன ஒரு பியூரிஃபிகேஷன் கிடைக்கிறது. நம்மளோட மனசு வந்து கிளென்சிஃபை ஆகுறது நமக்கே என்ன ஆகும், புரிய ஆரம்பிக்கும். ஓகேவா? முதல்ல சொல்லும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, புதுசா சொல்றதுனால நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு 8 மினிட்ஸ் 9 மினிட்ஸ் ஆகும் ஒரு மாலை முடிக்கிறதுக்கு. போக போக என்ன ஆகும், நமக்கு அது வந்து பிராக்டிஸ் பண்ணிடுவோம். கெட் யூஸ்ட் ஆயிடும். சோ நமக்கு நிறைய மாலைகள் தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மனச இந்த ஜடக்கலகங்கள்ல இருந்து அப்பாற்பட்டு வைக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாலை பண்றதுதான். ஓகேவா? சோ நாம ஜபம் பண்றதோட மகிமை என்ன அப்படிங்கறத பகவான் சொன்னதுனால நம்ம அத கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில நம்ம பின்பற்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். 6th சாப்டர்ல நம்ம புதுசா கத்துக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம ஜபம் பண்றது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் அடையணும், அவங்கள நம்ம நெருங்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான். ஓகேவா? இது எதுக்காக சொன்னோம் அப்படிங்கறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. யோகியானவன் அவ்வளோ பயிற்சிக்கு அப்புறமும் அவங்க என்ன செஞ்சுறாங்க, தோல்வி அடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப தோல்வி அடைந்த யோகி என்ன ஆவாங்க அப்படின்னா, நிச்சயமா அவங்களோட நிலைங்கிறது கீழே இறங்கி போயிடாது. எந்த பாயிண்ட்ல விட்டுட்டு போனாங்களோ அதே பாயிண்ட்ல வந்து அவங்க ரீஸ்டார்ட் பண்ணுவாங்க மறுஜென்மால. ஓகேவா? தோல்வியடைந்த யோகியானவனுக்கு நல்ல சிறப்பான அடுத்த பிறப்பு அப்படின்னு இருக்கும்போது பகவான் என்ன செய்வாங்க, நம்மள மாதிரி பக்தி யோகம் பண்றவங்களையும் பக்தி பாதையில இருக்கவங்களையும் என்ன செஞ்சிட மாட்டாங்க அப்படின்னு கீழே விட்டுற மாட்டாங்க. இதுதான் வந்து இந்த 6th சாப்டர்ல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருபசிந்துகே வச்ச பதிதானாம் பவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாச திகோர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய், அனந்த கோடி விஷ்ணு की जय. हरे कृष्णा।